ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் காலை வணக்கம். இது இஸ்கான் மேங்களூர் சார்பாக நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம். இது 18 நாள் கோர்ஸ். அது என்ன கோர்ஸ்? 18 நாள்ல என்ன படிக்க போறோம்? பகவத்கீதா படிக்க போறோம். முடியுமா? அதெல்லாம் முடியாது. ஆனாலும் ஒரு ஒரு டிராப் படிக்க போறோம். நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம், பகவத்கீதான்னு தெரியும். ஒருத்தர் கிருஷ்ணர் அது என்ன பேசியிருக்காருன்னு தெரியும். அப்புறம் அர்ஜுனன் சொல்றாரு, என்ன வாக்கும் பேசியிருக்காங்க தெரியாது. இந்த மாதிரிதான் இருக்கும் இல்லையா? இது வரைக்கும் ஒரு மாதிரி பகவத்கீதா. ஏன்னா நான் அந்த ஸ்டேஜ்ல இருந்ததுனால சொல்றேன். நான் இஸ்கான் ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரிதான் இருந்தது, எனக்கு தெரியாம தான் இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓஹோ, இவங்க சம்பாஷணை, இவங்க பேசுறாங்களா? ஓ, அர்ஜுனன் ஸ்டூடெண்ட் மாதிரி நிறைய விஷயங்கள் தெரியாது. நம்மள மாதிரி பாமர மக்கள் மாதிரி அவன் தெரியாம இருக்கான், நிறைய அறியாமையில இருக்கான், கேக்குறான், என்ன ஏதுன்னு கேக்குறான். அண்ட் பகவான் ஒரு குரு ஸ்தானத்திலிருந்து சொல்லி கொடுக்குறார். அதுதான் ஹோல் என்டையர் 18 சாப்டர் இஸ் தட். அவன் எதுல கன்ஃபியூஷனா இருக்கான், ஏன் கன்ஃபியூஷனா இருக்கான், என்னெல்லாம் அவனுக்கு தெரியாது, பகவான் என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறா, அதுதான் ஒரு ஒரு அத்தியாயமா ஆரம்பிக்கும். அது ஃபர்ஸ்ட் சாப்டர்னு ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் சாப்டர் இஸ் சிம்பிளா போயிடும். அப்ப யாராவது விட்டு போயிருக்கீங்கன்னா நாளைக்குதான் ஆக்சுவலி பகவத்கீதாவே ஆரம்பிக்கணும். ஒரு 11வது சாப்டர், 11வது ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அப்போ அதனால யூஆர் நாட் மிஸ்ஸிங் மச். பட் நம்ம எப்ப ஒரு டிராமானாக்கா ஃபர்ஸ்ட் அது என்ன, ஒரு சீன் பேக்ரவுண்ட் தெரியணும் இல்லையா? சடன்லி ஸ்கிரீன் திறந்துட்டா எல்லாம் டயலாக் ஆரம்பிச்சுட்டா நமக்கு புரியாது. அப்ப அந்த சீன் காட்டுவா. உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒரு திரை இருக்கும், ஒரு இது இருக்கும், ஜன்னல் இருக்கும், ஏதோ ஒரு நமக்கு ஒரு சீன் கிரியேட் பண்ணணும் இல்லையா? அதனாலதான் இங்க ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. அப்ப அது என்னதுன்னு புரிஞ்சுட்டா ஈஸியா நமக்கு அடுத்தது என்னதுன்னு புரியும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் டே வந்தது, யார்ல வந்திருக்கீங்களோ, வெரி ஹாப்பி தட் உங்களுக்கு நன்னாவே புரியும். இது ஒரு யஜ்யம் மாதிரி நினைச்சுட்டு 18 நாளும் நான் எப்படி நான் புரிஞ்சுக்கணும், பகவத்கீதானா என்னது புரிஞ்சுக்கணும், அதுக்கு வேண்டி வாங்க நீங்க. ஓகே. ஓகே, இப்ப நான் இதை ஷேர் பண்றேன். பிபிடி இருக்கும். பிபிடினா பிக்டோரியல். பிக்டோரியல்ல நாங்க பிக்சர் இருக்கும். அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே. பிக்சரோட காட்டினோம்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் புரியறதுக்கு. எஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். இது 6 மணி வகுப்பு. இது போல நம்ம கிட்ட 4 வகுப்பு போயிட்டு இருக்கும். இஸ்கான் மங்களூர்ல எப்படின்னா 12 லாங்குவேஜஸ் சொல்லி தராங்க. ஆம், ஒரு நாளைக்கு எவ்வளவு 4 வகுப்பு போயிட்டு இருக்கும். ஒன்லி ஃபார் அடல்ட்ஸ். யூத்துக்கு வேற ஒரு வகுப்பு. குழந்தைகளோட தான் இப்ப 6 மணி குழந்தைகளோட போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய மனிதர்கள் எல்லாம் படிக்கிறா. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ் எல்லாருக்கும் பெனிஃபிட் ஆகணும்னு சொல்லிட்டு இது எல்லா மாசமும் நடக்கும். இது 55வது வருடம். 55வது முறை நாங்க பண்றோம். 55th மந்த். ஸோ அது நான் எவ்ரி மந்த் 18 டேஸ் கோர்ஸ் உண்டு. ஸோ அதனால நீங்க இது என்னது மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைச்சுன்னா அடுத்த மாசம் திரும்பி நீங்க பண்ணலாம். ஏன்னா இது ஆனா இப்போ நம்ம மிஸ் பண்ணலாம், மெதுவா படிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன சொல்ல வரணும், இது ஒருக்கா படிச்சாலும் புரியாது. பகவத்கீதா இஸ் நாட் தட் சிம்பிள். ராஜா ராணி கதையாதோ மாரல் ஆஃப் த ஸ்டோரி அந்த மாதிரி எல்லாம் படிக்கிற மாதிரி கிடையாது. ரொம்ப உள்கருத்து உண்டு. அண்ட் இது எப்படி அப்படின்னா ஒரு ஒரு ஸ்லோகம் நமக்கு என்னவோ சொல்லும். அதெல்லாம் எப்படி தெரியும் நமக்கு? படிக்க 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 அது படிக்கதான் தெரியும். அதனால மேலோட்டமா தான் இப்ப பார்க்க முடியும். 18 டேஸ் கோர்ஸ்னா என்னதுன்னு சொல்லிட்டு அதுல என்ன படிக்க முடியும், ரொம்ப மேலோட்டமா ஒரு ஜஸ்ட் சூப்பர்ஃபிஷியலா, ஓ இதுவா அப்படின்னு தெரியும். இப்போ 18 டேஸ் கோர்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். திரும்பி அடுத்த மாசம் பண்ணும்போது இன்னும் நல்லா புரியும். அண்ட் இது ஒரு ஃபீஸ் எல்லாம் கிடையாது. ஒன்லி உங்களுக்கு டைம் ஒதுக்கணும் அப்படிதான். ஏன்னா 6 மணி சிம்பிள் இல்லையா? வேற வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். காலையில சமைக்கணுமா இருக்கும் சரி, அதையும் பண்ணிட்டு இது கேட்டுக்கலாம். இல்ல நேரம் இருக்கு உட்காந்து இதை கேட்கலாம் அப்படிங்கிறவங்க அழகா உட்காந்து கேளுங்க. ஓகே. இப்ப நம்ம இதெல்லாம் எங்கன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர். நாடு இது பெங்களூர்லாம் கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இது மங்களூர், கர்நாடகால தான் இருக்கு. ஸோ மங்களூர் அங்க எங்களோட கோவில் இருக்கு. நம்மளோட இப்ப நீங்கெல்லாம் இஸ்கான் மங்களூருக்கு வந்தாங்கன்னா இப்ப நம்மளோடன்னு சொல்லலாம். we are all together. இப்போ அங்க உள்ள கோயிலுக்கு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம வணக்கத்தை தெரிவித்து அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி, இனிமே இந்த 18 டேஸ் கோர்ஸ் நான் நல்லா எவ்ரிடே அட்டென்ட் பண்ணி அதுக்கு ஒரு அருள் நீங்க புரியுங்க. எனக்கு ஒரு வேற ஒரு எனக்கு தடங்கள்லாம் வராம எனக்கு அட்டென்ட் பண்றதுக்குள்ள தகுதி எனக்கு எனக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா அதுக்குள்ள சூழ்நிலை யாரு கொடுக்குறாங்க? பகவான் தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கேன்னா பெருமையா மாற தட்டிக்க வேண்டவே வேண்டாம். நான் சொன்னேன் இல்லையா அதுக்கு முன்னாடி, என்னோட பவர் இருக்குல்ல, என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இப்போ பவர் இருக்குல்லன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ணிருக்க முடியாது. இன்னத்த டே கேன்சல் நாளைக்கு தான் சொல்லியிருக்க முடியும். ஆனா பகவானோட கிருபையில ஏதோ 15-20 மினிட்ஸ் முன்னாடி வந்துடுத்து. ஸோ ஐ குட் அரேஞ்ச் எவ்ரி திங். அதனால எதுக்குமே நம்ம பகவான் இது சார்ந்துதான் இருக்கோ தெரியாது. இது படிக்க படிக்கதான் நமக்கு புரியும். அப்படியா இவ்வளவு பகவான் நமக்கு கிருபை பண்றான்னு ஒரு ஒரு உணர்ச்சி வரும் நமக்கு. So, பகவானுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரம் 3 வாட்டி சொல்றேன். நீங்கள்லாம்
கேளுங்கோ and சொல்லலாம் யாருக்கெல்லாம் தெரியுமோ, இல்ல கேட்டாலே எனக்கு தெரியும் வரதே ஈஸியா வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மியூட்ல சொல்லுங்க, யாரும் அன்மியூட் பண்ண வேண்டாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா ராம ராமா ஹரே ஹரே. எல்லாரும் இன்பிட்வீன் நான் பேசிட்டே இருப்பேன். உங்களோட அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு நீங்க வந்து அந்த இதுல சாட்ல வந்து உங்க பேரு நம்பர் இந்த மாதிரி போட்டா போதும். அது மறந்துடாதீங்க, அதனாலதான் திரும்பி திரும்பி சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் டேல வந்து நமக்கு தெரியாது இல்லையா, கிளாஸ் என்ன தெரியாது, எங்களுக்கும் உங்களை பத்தி தெரியாது. இனிமே நாளையில இருந்து தெரிஞ்சிடும், உங்க நம்பர் இருக்கும். சோ லீலா மாதாஜி வந்துட்டாங்களா, அவங்க நம்பர் எங்களுக்கு இருக்கே, பிரசன்ட் மார்க் பண்ணிடும். நாளையில இருந்து இந்த தகராறு இருக்காது. இன்னைக்கு வந்தவங்களோட, நாளைக்கு புதுசா வரவங்களோட ப்ராப்ளம். ஓகே பிரணத்தி, இன்னைக்கு வந்து நானே கொஞ்சம் ஆரம்பிக்கிறேன். அப்புறம் நாளையில இருந்து நம்ம இவங்க டிவோட்டிஸ் இது அட்மின்ஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஓகே யாரு ஓகே சொன்னா? மாதாஜி, ஹரே நான் கிருஷ்ணா. சுனந்தா சுனந்தா எஸ். மாதாஜியா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பிஃபோர் ஐ ஸ்டார்ட், பிரணத்தின்ங்கிறது என்னது, ஒரு பிரேயர் தான். பிரணத்தினா என்னது, பிரேயர். அப்படின்னா என்னது, வணக்கத்தை தெரிவிக்கிறதுக்கு ஆச்சாரியர்களுக்கு, குருமார்களுக்கு, கிருஷ்ணருக்கு, ராதைக்கு, நிறைய எல்லாரோடும் இருக்கும். கடைசியில பக்தர்களுக்கும் வரும். உங்கள மாதிரி இருக்கிற கிருஷ்ண பக்தர்கள்லாம் எல்லாரும் கிருஷ்ண பக்தர்களா இருக்காளே, அவளுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிக்கணும். ஏன்னா அவளுக்கும் குருமார்கள் மாத்திரம் இல்ல, குரு சிஷ்யா, அவளுடைய சீடர்களா யாருக்கணும், அவளுடைய நம்ம வந்து மதிக்கணும். இதுதான் வந்து இஸ்கான்ல சொல்லி தராங்க, எல்லாரையும் மதிக்கணும், நம்ம வந்து ஹம்பிளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது எல்லாம் இருக்கும் இந்த இது பிரணத்தில. இப்போதைக்கு புரியாது, அப்புறம் போக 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 உங்களுக்கு வந்து நான் நடுநடுல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च, श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च, पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च, जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते, कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये, कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं, भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा।
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे எப்பவுமே நம்ம பிரேயரோட தான் ஆரம்பிக்கணும். இப்ப நம்ம வீட்லயும் அப்படி எல்லாம் பண்றோம் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு ஸ்லோகம் தெரியும் நமக்கு, அதை சொல்லி நம்ம பகவானை வழிபடணும்னு என்னது, பகவானை போற்றணும். அந்த ஸ்லோகங்கிறது என்னது, பகவானை போற்றி வணக்கத்தை தெரிவிக்கணும். இப்ப நம்ம ஸ்கூல்ல போற பசங்களுக்கும் உண்டு இல்லையா? எல்லா இடத்துலயும் வந்து ஒரு பிரேயர் செஷன் வைப்பாங்க. பகவானை வந்து நினைத்துண்டு நம்ம எந்த தொழில ஆரம்பிச்சாலும், என்ன தொழில மாத்திரம் இல்ல, நம்ம வீட்லயே சாப்பிடுறோம் இல்ல எங்கேயோ போறதுக்கு முன்னாடி ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போலாம். அப்புறம் வந்தப்புறம் ஏதோ சாப்பிட போறோமா, இல்ல சமைக்க போறோமா, இல்ல ஏதோ பொருள் வாங்கிட்டு வந்தோமா, எல்லாம் ஒரு அவருக்கு முன்னாடி வச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லணும். ஏன்னா அவரை நம்பிதான் இருக்கும். அவர் தான் எல்லாம் கொடுக்குறார். நம்ம முயற்சியில ஒன்னும் நடக்க போறது இல்லை. அதெல்லாம் இப்போ நீங்க ஒரு கிளாஸ் நீங்க டெய்லி அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும் அது. ஓகே. இப்ப இது நம்ம எங்க வந்திருக்கோம், எந்த வகுப்புல வந்திருக்கோம்? பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். எப்படி புரிந்து கொள்ளணும்? ரொம்ப கம்மி தான் புரிந்து கொள்ள போறோம். இன்னும் ரொம்ப வாஸ்ட், பெரிய ஒரு புத்தகம் அது. நிறைய கருத்து இருக்கும். அப்ப நம்ம எப்படி முயற்சி பண்றோம்? அப்ப பகவத்கீதையும் இப்ப நீங்க என்ன பார்க்க போறோம்? அத்தியாயம் 1. அதோட என்னது மெயின், அது என்ன டைட்டில் இருக்கும் இல்லையா? வாட் இஸ் இட் ஆல் அபவுட்? அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்னத்தை பத்தி பேசுறாங்கன்னு. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். யார் கவனிக்கிறார்? அர்ஜுனன். யாரு யாரு வந்து துணைக்கு போறாங்க? அவரு வந்து அந்த தேரை ஓட்டுறது யாரு? உனக்கு நான் இருக்கேன்ப்பா, டோன்ட் வரி அப்படிங்கிறது யாரு? கிருஷ்ணர். உனக்கு இதை தானே பார்க்கணும், எதிரணியில யார் இருக்கா அது பார்க்கணும் இல்லையா? ஏன்னா நமக்கு அப்போனன்ட், நம்மள யாரு நம்ம எதிர்கொண்டு இருக்கோம், அவரோட சக்தி என்னதுன்னு இப்போ முதல்ல தெரியும். எனக்கு எல்லாம் தெரியும் போது போராது. நம்ம எதிரணியில எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க எவ்வளவு பலசாலியா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும், அவங்க கிட்ட எத்தனை யானை இருக்கு, எத்தனை குதிரை, இதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து அதை விட நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டா, அதை விட ஜாஸ்தி நம்ம ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிப்போம். அதனால அவருக்கு வந்து பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணா என்னை வந்து இந்த தேரை எடுத்துட்டு இதுல கொண்டு போ, எதிரணியில முன்னாடி கொண்டு போ, எனக்கு ஜஸ்ட் ஒரு நோட்டம் விடணும், யார் இருக்காங்க நம்மளை எதிர்த்துட்டு யார் இருக்காங்க பார்க்கணும் அப்படின்னு. இதுதான் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு கண்டென்ட் கிடையாது, பகவத்கீதையோட கண்டென்ட் கிடையாது. இப்ப நமக்கு இதெல்லாம் இப்ப நம்ம படிக்கிறோம், இஸ்கான்ல படிக்கிறோம் அப்படின்னா இது யாரு? இவர் தான் வந்து ஆச்சாரியர், நம்மளுடைய ஆச்சாரியர், ஃபவுண்டர் ஆச்சாரியர். அப்படின்னா இவர் தான் ஆரம்பித்தார். கிருஷ்ணா கான்சியஸ்ங்கிறது என்னது? பக்தி, கிருஷ்ணா நினை, அவ்வளவுதான். அந்த கிருஷ்ணா நினைக்கிறதுக்குன்னு ஒரு வந்து இதெல்லாம் ஃபார்ம் பண்ணி எல்லாரும் வாங்க ஜப்பா பண்ணுங்க இந்த டைம் அப்படி இப்படி சொல்லி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு குரு கொடுத்து பக்திய இதா பண்ணியிருக்காரு. அப்படின்னா யாரு? ஸ்ரீல பிரபுபாத். இவரோட இப்ப நம்ம வந்து பிரணத்தில படிச்சோம். இவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்தோம் நம்ம. எங்க வந்தது அப்படிலாம் போக போக உங்களுக்கு தெரியும். அப்ப அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவருக்கு அவ்வளவு பெரிய டைட்டில். அவரோட பேர் என்னது? அபயச்சரன் தான். ஆனா அவரோட அவ்வளவு புகழ், அவ்வளவு நிறைய பேர் அவருக்கு வந்து பட்டப்பெயர் எல்லாம் கொடுத்து பக்தி வேதாந்தா சுவாமி பிரபுபாதா. அவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா, கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம். இந்தியால மாத்திரம் இல்ல, இன்டர்நேஷனலி ஹீஸ் ஃபேமஸ். அதனால நம்ம அவர் சொன்ன கருத்து எல்லாம் தான் படிக்கிறோம். ஏன்னா அவ்வளவு அக்ளைம்டு. ஏன்னா இப்ப நம்ம சொல்றோம் எல்லாரும் ஏத்துப்பாங்களா? அப்படி எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. அது ஆச்சாரியர் மூலமா வரணும். நம்ம ஆச்சாரியர் என்ன சொல்லியிருக்காளோ அதை நம்ம சொன்னோம். அந்த ஆச்சாரியர் எங்க இருந்து படிச்சிருக்காரு? அவருடைய ஆச்சாரியர். அப்படி அந்த மாதிரி பரம்பரையில வந்தாதான் வந்து ஏத்துக்கக்கூடிய அந்த சொல்லுவாங்களே, ஒருத்தர் பேசினா அப்படியே புரிஞ்சு போயிடும், நமக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆயிடும். ஏன்னா அவங்க வந்து அவ்வளவு கன்விக்ஷனோட அந்த ஒரு என்னது உணர்வோட அவங்க அதை புரிஞ்சுட்டு அதை அனுபவித்துதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது நல்லா புரியணும். இவரோட ஆச்சாரியர்லாம் என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் கேட்டு இவர் அந்த வழி நடத்தல்ல வந்திருக்கிறதுனால இவர் சொல்லி இன்டர்நேஷனல் லெவல்ல அவர் வந்து எல்லாருமே திருத்திட்டாருன்னா என்னது, எல்லாம் அந்த டைம்ல பீஸா இருந்தாங்க. ஒரு ஒரு இது கிடையாது, ஒரு வே ஆஃப் லைஃப் எல்லாம் கிடையாம இருந்தது. அவங்களெல்லாம் வந்து வைஷ்ணவாக்கிட்டார். வைஷ்ணவானா என்னது? கிருஷ்ண பக்தர். அவங்க கிருஷ்ணான்னு காதல கேட்டிருக்க கூட மாட்டாங்க. அந்த குளிர் பிரதேசத்துல காலையில சீக்கிரம் இருந்து குளிச்சு 4 மணிக்கெல்லாம் குளிச்சு 4:30 மங்களாரத்தி பண்ணுவாங்க அவங்க எல்லாம். அதனால அவங்க அவங்கள மாத்திட்டார். அப்புறம் இந்தியாலையும் கோயில்லாம் எழுப்பி நிறைய இன்னைக்கு பார்த்தோன்னா ஜெய் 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 நடக்குது. அவர் இருக்காரோ இல்லையா, அவர் வழி காட்டி கொடுத்துட்டார். எல்லாரும் நல்லா பண்றாங்க. ஸோ அவரை பத்தி இப்ப வந்து ஒரு 3-4 ஸ்லைடு இருக்கும். அவர் எப்படி பிறந்தார், அவரோட இது தெரியணும் இல்லையா? அப்போ அதை வந்து நம்ம பார்க்க போறோம். 1896 ஆண்டு
செப்டம்பர் 1 ஜன்மாஷ்டமிக்கு அடுத்த நாள், கிருஷ்ண பிறந்த நாள் வருது இல்லையா, ஜன்மாஷ்டமி, அதுக்கு அடுத்த நாள் பிறந்தார் அவர். கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி பெங்காலி காயஸ்தா. இப்ப நம்ம நம்ம இதுல இருக்கு இல்லையா, பிரிவுகள் இருக்கு. ஹிந்து தான், ஹிந்துலயே நிறைய பிரிவுகள் இருக்கும் இல்லையா. இது என்ன சொல்லுவா, முதலியார், பிள்ளை, அந்த ஒரு ஒரு இதுக்கு என்ன சொல்லுவோம், ஒரு பிரிவு தான். எல்லாம் நம்மளாம் ஹிந்துஸ் தான், ஆல் ஃபாலோயிங் ஒரு காட் நம்ம ஃபாலோ பண்றோம். அதுலயும் அந்த பிரிவு. சோ அந்த மாதிரி ஒரு காயஸ்தான் சொல்லிட்டு, அது பெங்கால்ல எல்லாம், அந்த மாதிரி நார்த்ல, பெங்கால் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியால அது ஃபேமஸ், கல்கட்டால எல்லாம். சோ காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அவைச்சரன் என்று அழைக்கப்பட்டார். அம்மா அப்பா வச்ச பேர் என்னது, அவைச்சரன். இவரது பெற்றோர் ஸ்ரீமன் கௌர் மொஹந்தே மற்றும் ஸ்ரீமதி ரஜினி தே. அம்மா அப்பாவோட பேரு. அவர்கள் வைஷ்ணவர்கள். இதெல்லாம் என்னது படிக்கணும் அப்படி இல்ல, எல்லாம் படிக்கணும். நமக்கு யாரு ஆச்சாரியர், டெஃபினட்டா ஆச்சாரியரோட பேர் எடுத்துதான் நம்ம எல்லாமே ஆரம்பிக்கணும். கடவுளோட பேர் எடுக்கணும், ஆச்சாரியர்களோட பேர் எடுக்கணும். இவங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டாதான் நமக்கு ஏன்னா அவங்க உழைத்திருக்காங்க. இதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்க நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் நினைக்க போல எல்லாம் எனக்கு தெரியும் அந்த மாதிரி பண்றது வராது. நம்ம முன்னேற்றம் ஸ்டார்டிங் லெவல்ல நல்லா பெருமையா போயிட்டு இருக்கலாம், அப்புறம் ஏதோ இடத்துல வந்துட்டு விழுந்துருவோம். தென் we are not ஆன்மீகம் என்ன, எதுலயுமே ஸ்கூல் போற பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறோம், ஹம்பிளா இரு, டீச்சருக்கு மரியாதை கொடு, அந்த மாதிரிலாம் சொல்றவங்க. அதே போலதான் நம்மளும் ஆன்மீகத்துல நிறையவே ஹம்பிளா இருக்கும். ஓகே, இப்போ இவர் என்னது 1901 ஆண்டில் அபைச்சாரன் தனது 5 வயது, அதுக்குலாம் 5 வயது ஆயிடுத்தவருக்கு, 1901 அவருக்கு 5 இயர்ஸ்ல தன்னோட நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். ரதம் நம்ம இந்த தமிழ்நாட்டுல இவ்வளவு இடத்துல நடக்கிறது இல்லையா, கோயில் கோயிலா பார்க்கலாம். ரத யாத்திரைன்னா அவ்வளவு பெரிய ரதம், அவ்வளவு இழுக்கிற ரதம்னா தேர் தான். தேர் இழுக்கிறாங்க, எவ்வளவு பெரிய பெரிய கோயிலா. ஈஸி டாஸ்க் இல்லவே இல்லை. அது இழுக்கணும்னா எவ்வளவு பக்தர்கள் அதெல்லாம் மோதுறது இல்ல. அதே மாதிரி இவர் சின்ன பையனா இருக்கும்போது அவருக்கு என்ன ஆசைனா, எல்லா இடத்தையும் அதுதானே பாக்குறாரு. இப்பெல்லாம் டிவி கிடையாது, இது கிடையாது, என்ன டைம் பாஸ்க்கு வேற எல்லாம் கிடையாது. அப்ப எனக்கும் ரதம் வேணும், நாங்களும் இழுக்கணும். பெரிய ரதம்லாம் இழுக்க முடியாது. அப்ப அப்பா குட்டியா ஒரு பொம்மை, ஒரு என்னது, சொப்பு சொப்பு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் விளையாடுறதுக்கு மாதிரி அந்த மாதிரி ஒரு ரதத்தை பண்ணி, அப்ப இந்த பசங்களா என்னது சின்ன வயசுலயே பக்தி இதுன்னு தெரியாது. ஆனா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அதேதான் வாயில சொல்லிட்டு அப்படியேதான் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் 1922 அவர் அப்ப அதுக்குள்ள 26 வயசா எடுத்தவருக்கு அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். அந்த டைம்ல என்னது, அவர் வளர்ந்துட்டு வர சமயத்துல இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. இப்ப நமக்கு ரொம்பவே ஈஸியா எடுத்து, நமக்கு இப்ப பக்தி பண்றது ரொம்ப ஈஸியா எடுத்து. என்னன்னா ஆன்லைன் ஜஸ்ட் டிக்டாக் பண்ணா வந்துடுது. நம்ம தூங்கிட்டு இருக்கலாம், படுத்துட்டே கேட்கலாம், வேலைக்கு போயிட்டே டிரைவ் பண்ணிட்டே கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம். அப்போ எல்லாம் அப்படி கிடையாது இல்லையா. ஜஸ்ட் ஃபியூ இயர்ஸ், ஒரு 15-20 இயர்ஸ் முன்னாடியும் பார்த்தா போனோம் நம்ம. ஏதோ குருஜி வந்திருக்கார், ஏதோ ஒரு இவர் வந்திருக்கார், சொற்பொழிவாளர் வந்திருக்காருன்னா நம்ம போனோம், அப்பதான் நமக்கு கேட்க முடியும். இப்ப இந்த டெக்னாலஜி நம்ம நல்ல விதமா பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணணும். சோ அது என்ன பண்றாரு, அங்க ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு யாரோ வந்திருக்காரு, இசை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் கேட்கும்போது இவருக்கு அந்த ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். உங்களை மாதிரி தான் இவ்வளவு பேர் 18 days கோர்ஸ் எல்லாருக்கும் போயிட்டு ரீச் ஆயிருக்குமே, எவ்வளவு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. தோணும் வேண்டாம், இந்த மாசம் என்னால 18 நாள் அட்டன் பண்ண முடியுமா, வேண்டாம்னு ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மாட்டாங்க நிறைய பேர். சில பேர் இல்ல இல்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு கிளாஸ் இருக்குன்னு மறந்துருப்பாங்க. மொபைல் பார்த்தா தானே தெரியும், கிளாஸ் இருக்கு 2 நாளைக்கு ஒருக்கா தான் நான் மொபைல் பாக்குறேன்னா மறந்துருப்பாங்க. ஓ மெசேஜ் வந்தது, இப்போ கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் கூட பார்ப்பாங்க சில பேர், அந்த மாதிரியும் இருக்கும். ஆனா இவருக்கு என்னன்னா ஏக்கம், கேட்கணும் கேட்கணும் உங்களை மாதிரி, ஓ கேட்கணும். அதனால கிளாஸ் எல்லாம் அந்த பகவத்கீதை படிக்கும்போது நீங்க எல்லாம் வந்துட்டீங்க, கிளாஸ் முடிஞ்சு ஆரம்பிச்சு மெதுவா வந்த பொறுமை தோணாம நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அது தெரியறது என்னன்னா உள்ளூர் ஏக்கம் இருக்கு, அது சொல்ல தெரியாது உங்களுக்கு. யூ ஹவ் கம், தட் ஷோஸ் தட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. அதுபோல பிரபு அபைச்சரன் ஒரு பேர், அப்புறம் தான் பிரபுபாதா வந்தது. அப்ப அவர் கேட்கறது போறாரு. ஆனா கேட்கறது எப்படி உன்னிப்பா கேட்கறாரு. அப்படியே பகவான் அந்த ஆச்சாரியரை அப்படியே கண் இது என்னது, இந்த கண் இப்படி இமை மடக்காம அப்படியே கேட்டுட்டு இருக்காரு, என்ன சொல்றார் அப்படின்னு கிராஸ் பண்ணிக்கிறார். இருக்கிற பக்தர்கள்ல இவருக்கு தெரிஞ்சு போயிடுது, அந்த குருவுக்கு தெரிஞ்சு போயிடுது, எங்க நல்ல ஒரு பிள்ளையா இருக்கானே, இங்க எங்க பார்க்காம எங்க நடுவுல போகாம காலை இப்படி இப்படி வச்சு அது மாதிரி இல்லாம கரெக்டா இதெல்லாம் கேட்டு இருக்கானே, இவன் நல்ல தூய பக்தனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியருக்கும் தெரிஞ்சு போயிடுது. அப்ப அவர் அவர்கிட்ட பேசி எல்லாம் பண்ணி, நீ உனக்கு ஆன்மீகத்துல முன்னேறணும் இல்லையா, ஒரு நல்லா இதா, ஆமா ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கு, எனக்கு ரொம்ப கேட்கறதுக்கே ஆனந்தமா இருக்கு அப்படின்னு. அப்ப நான் உனக்கு வழி காட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடரை அவரே பொறுக்கி எடுக்கிறார். இல்ல நம்மலாம் என்னது குருவை தேடின்னு போகணும், ஆனா இங்க என்னது குருவே சிஷ்யன் செலக்ட் பண்ணிட்டார். அப்ப அவர் என்ன வழிகாட்டினார். இது 1922. அப்புறம் 1933 அவரிடம் தீட்சை பெற்றார். தீட்சைனா என்னது, டோட்டல் சரண்டர். நீங்க நீங்க தான் என்னுடைய குரு, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கிறேன். அந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கணும்னாக்கா நமக்கு ரொம்ப லக்கு.
ஏன்னா நமக்கு வந்து தேர் ஃபுல் கைடு பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்ப நம்ம இஸ்மான்ல வந்திருக்கோம் அப்படிதான். யார் குரு? ஸ்ரீல பிரபுபாத் தான், உயிரோட இல்லை. ஆனா அவர் எப்படி என்ன சொல்லியிருக்காரோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அப்ப நம்ம பகவத்கீதான்னு படிக்க வந்திருக்கோம், ஆனா குருவும் வந்துட்டார். அந்த அவரோட என்னெல்லாம் சொல்றாரோ அதையே ஃபாலோ பண்றோம். So நம்ம எல்லாமே என்ன எவ்வளவு லக்கினா, தேர்ட் இயர் போகாமயே நமக்கு எல்லாம் குருவும் அமைஞ்சுட்டார், பகவத்கீதாவும் படிக்கிறோம். அந்த மாதிரி ஆயிடுது. அப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு, தீட்சைங்கிறது, தீட்சைங்கிறது அது ஒரு ப்ராசஸ். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெயர் கொடுப்பாங்க, அது ஜபா பண்ணணும், அந்த இதெல்லாம் இருக்கும். சோ அது வந்து தீட்சை பெற்று மேலும் அபய்சரண் அரவிந்தராக பெயரிடப்பட்டார். இப்ப தீட்சை வரும்போது என்னது, ஒரு பேரு கொடுத்துருவா வேற. யூஆர் மை டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு பட்ட பேர் வரும், ஒரு பெயர் வரும். இப்ப என்னோட என்ன பேர்ல போட்டிருக்குதா, லலிதா வினோதினி தேவிதாசி. இப்ப நான் தீட்சை பெற்றதுனால வினோதினி தேவிதாசி பிராக்கெட்ல போட்டிருக்கு, லலிதா நாராயணன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாரும் எனக்கு வந்து லலிதா நாராயணன் தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப அந்த இந்த பேரும் வந்திருக்குன்னு தெரிவிக்கணும் இல்லையா, அதனால அதுவும் போட்டு லலிதா, இல்லாட்ட ஒன்லி லலிதா வினோதினி இது கேட்டதே இல்லையே அப்படிம்பாங்க. சோ அதனால ரெண்டு பேரும் நான் போட்டிருக்கேன். இப்ப வினோதினி தேவிதாசிங்கிறது தீட்சை பெற்றப்பறம் தான் எனக்கு அந்த கிடைச்சது. அப்புறம் அவர் என்ன அட்வைஸ் பண்றாருன்னா, பணம் கிடைத்தால் புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1944ஆம் ஆண்டில் பேக் டு காட் ஹெட் என்ற இதழ் மாதம் இருமுறை வெளியிட தொடங்கினார். இப்ப நமக்கு நிறைய இருக்கு, என்னது ஆஹ் சக்தி விகடன், என்ன என்னெல்லாமோ இருக்கு இல்லையா, எனக்கு புக்கு பேர் தெரியாது. இந்த மேகசின்ஸ் நிறைய வருது, என்ன அதுல என்ன இருக்கு, ஆன்மீக சம்பந்தமா நிறைய இருக்கும், ஆன்மீக விஷயங்கள்லாம் அதுல இருக்கும். சோ அந்த மாதிரி நீ வந்து மாதம் இருமுறை, ஸோ ஃபோர்ட் நைட்லி இது மேக்சின் வந்து உங்கள்கிட்ட எப்பெல்லாம் பணம் வருது. ஏன்னா இவர் வந்து ஆல்ரெடி அவர் வந்து படிச்செல்லாம் அனுப்புறம் ஈ ஸ்டார்டட் டூயிங் பிசினஸ், மெடிக்கல் பிசினஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சார். அப்போ உனக்கு பணம் வரும் இல்லையா, பணத்துல வந்து உனக்கு செலவு போக மிச்சம் இருக்கு. நீ என்ன பண்ணு, புத்தகம் எல்லாம் அச்சிடு. என்ன மாதிரி புத்தகம், ஆன்மீக இதழ், மாத இதழ், மாத என்னது இருமுறை வருமே அந்த மாதிரி இதழ் பண்ணு. சோ மனிதர்கள்லாம் அதெல்லாம் படிப்பா. எவ்வளவு நல்ல ஒரு இது இல்ல. அந்த மாதிரி புக் எல்லாம் ரொம்ப பொக்கிஷம் மாதிரி வச்சுக்கலாம், அதுல அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்கும். சோ அந்த மாதிரி நீ பண்ணு, அப்ப நிறைய பக்தர்கள்லாம் வந்து இன்னும் நம்ம கிருஷ்ண பக்தர்களை அதிகரிப்பாங்க. அந்த மாதிரி நீ பண்ணணும். சரி, நம்ம ஆச்சாரியர் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அவர் பண்ண ஆரம்பிச்சார். மேலும் அப்புறம் என்னன்னு சொன்னார், சைத்தன்யா மேலும் சைத்தன்ய பகவானின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கிக்கும்படி அவையாவே வலியுறுத்தினார். இதெல்லாம் யாரு, நம்ம எல்லாரும் யாரை ஃபாலோ பண்றோம் ஆக்சுவலி பார்த்தா, சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு யாரு, பகவானுடைய அம்சமா வந்து 500 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு விதர், அதாவது ஒரு மனித ரூபத்துல வந்து அவர் வந்து வழி நடத்தியிருக்காரு. இது வந்து கலியுகம், ரொம்ப மோசமான நல்லா நடக்கும். அப்ப நமக்கு இதுல தப்பிக்கிறதுக்கு என்னது, நாமம், பகவானுடைய நாமம் சொல்லுங்க, வேற எல்லாம் ஒன்றும் பெருசா பண்ண வேண்டாம். பகவான் நாமம் சொன்னாலே நம்ம இந்த மாதிரி ஒரு ரொம்ப இந்த ஒரு இது துன்பமான இதுல இருக்கும், வாழ்க்கையில இருக்கும். இதுல இருந்து விடுபடணும்னு பகவான் நாம எடுங்க, நாம எடுங்க. வீடு வீடா, அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா, மைக்கு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்போ வீடு வீடா போயிட்டு 500 வருடம் முன்னாடி சைத்தன்ய மகாபிரபு அவர் அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய சீடர்கள்லாம் சேர்ந்தாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு இது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இவ எல்லாருமே இப்ப அந்த இயக்கத்துலதான் வந்து ஃபாலோ பண்ணி ஒன்லி பிரபுபாதர், இவர் பிரபுபாதர் வந்தப்பறம் தான் ஒரு இஸ்கான் சொல்லிட்டு நிறுவனம் அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி எல்லாம் நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன், என்ன பண்ணோம், அங்க போய் பிரச்சாரம் பண்ணுமா, சரி அங்க போயிட்டு வீடு வீடா போயிட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க, இதெல்லாம் கலியுகம், நம்ம மாட்டின்னு இருக்கோம், திரும்பி திரும்பி ஒரு பிறவி எடுக்கிறோம். இப்ப மனித பிறவியா இருக்கும், ஏதோ இப்ப புண்ணியம் பண்ணிருப்போம், அதனால மனித பிறவி அல்ல, அதுக்கப்புறம் என்ன பிறவி கிடைக்கும் தெரியாது, ஒரு புழு பூச்சி, ஒரு குரங்கு, ஒரு பறவை, அந்த மாதிரிலாம் ஆயிட்டோம்னு நமக்கு தெரியவே தெரியாது பக்தி பண்ணோம்னா என்ன. ஆனா மனிதனா இருக்கிறதுனால நமக்கு பக்தி பண்ண தெரியும். அதனால பண்ணுங்க, அடுத்த ஜென்மத்தை பத்தி நமக்கு தெரியாது இல்லையா, இதுல இருந்து விடுபடணும் நம்ம, திரும்பி திரும்பி ஜென்மம் எடுக்கிறோமே அதுவே வேண்டாம், நம்ம விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நீ என்ன பண்ணும், நம்ம நம்ம கண்ட்ரில சைத்தன்ய மகாபிரபு இருக்கார், கரெக்டா அவர் பண்ணல. நீ என்ன பண்ணும், மேற்கத்திய நாடுகள், வெளிநாட்டுல போயிட்டு வேணா, இவர் கான்வென்ட் எஜுகேட்டட், கான்வென்ட் காலேஜ்ல எல்லாம் போய் மீன்ஸ் இங்கிலீஷ் எல்லாம் நல்லா படிக்கிறேன். அப்ப நீ என்ன பண்ணும், வெளிநாட்டுக்காரங்களுக்கு போயிட்டு இங்கிலீஷ்ல நீ பிரச்சாரம் பண்ணினா, அவங்க என்ன பாவம் பண்ணாங்களோ, அவங்களும் மனிதர்கள் தானே, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது யாரும் இல்லை. இங்க நம்ம நிறைய ஆச்சரியர்கள் இருக்கா, நீங்க இங்கே பண்ணு, வெளிநாட்டு மனிதர்கள்ட்டையும் போயிட்டு இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணு, அவங்களுக்கு நல்ல கதி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபயாவை வலியுறுத்தினார். அப்ப என்ன பண்றா, அவர் போறார். ஆனா என்ன பண்ற, இமிடியட்டா போல அவர், அவருக்கு குடும்பமா எடுத்து அதுக்குள்ள கல்யாணம் குழந்தை எல்லாருக்கும் அந்த பொறுப்பு முடிக்கணுமே, அவங்களெல்லாம் விட்டுட்டு போனா பெரிய கஷ்டம் இல்லையா. அதெல்லாம் முடித்து அவருடைய 69வது வயதில், ஆல்மோஸ்ட் 70 தொட போறார், எல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அந்த டைம்ல. சோ அவர் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணா, இங்கேயே நிறைய பஜன் என்ன கீர்த்தனம் என்ன எல்லாருக்கும் சொற்பொழிவை கொடுத்துட்டு அந்த மாதிரி இருந்தார். அபையில இருந்து சுவாமி வரை, அவருக்கு அப்புறம் பட்ட பேர் என்ன வந்தது, அபய்சரண், அவ அம்மா அப்பா வச்ச பேரு, அவருக்கு சுவாமி அப்படின்னு பேரு வந்துருது. அவருடைய பக்தி மற்றும் புலமைக்க திறன்கள் காரணமாக கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தின் உறுப்பினர்களால், கௌடிய வைஷ்ணவனாக்கா கௌடியனாக்கா பெங்கால், அந்த ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா, இப்ப நமக்கு எல்லாம் தென்னிந்தியர்
அந்த மாதிரி சொல்றா போல. அங்க வந்து ஒரு கௌடிய அப்படின்னு அவங்க அவங்க பாஷையில சொல்லுவாங்க. கௌடிய வைஷ்ணவான என்னது கிருஷ்ண பக்தர்கள். அந்த மாதிரி அவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு அவருக்கு வந்து கிருஷ்ண பஜன் பண்றாரு எல்லாம். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு பேர் பட்ட பேர் வச்சு விடுறோம், உங்களுக்கு சுவாமின்னு இனிமே வந்து கூப்பிடுறோம் அப்படின்னு. 1947 அவருக்கு பக்தி வேதாந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. அப்புறம் சுவாமியில இருந்து பக்தி வேதாந்தானும் வந்து இல்ல, ஃபர்ஸ்ட் இதுதான் வந்தது, பக்தி வேதாந்தா வந்தது. அப்புறம் 1959, 47க்கு அப்புறம் 59ல அவருக்கு வந்து சுவாமி என்ற பட்ட பேர் வந்தது. சோ பக்தி வேதாந்தான்னு என்னது, அவ்வளவு வேதாந்தம் படிச்சு அவ்வளவு வேதங்கள் தெரியும் அவருக்கு, எல்லாம் தெரியும். சான்ஸ்கிரிட்ல அப்படி புலமையா இருக்காரு, எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்போ பக்தி வேதாந்தா அவ்வளவு பக்தி மயமா இருக்கு அவரோட இது என்னது, இஸ் ஏபிள் டு எக்ஸ்பிளைன், அவ்வளவு நாலேஜ் அவருக்கு. இப்போ பக்தி வேதாந்தா அப்புறம் வந்து சுவாமிங்கிற பட்ட பேரும் அவருக்கு வந்து கிடைத்தது. அப்புறம் 1965 ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா என்ற கப்பலில், இது வந்து ஒரு சரக்கு கப்பல், அந்த கப்பல்ல பயணம் செய்யறாரு. எங்க அமெரிக்கா போறார். அந்த இப்ப நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு பிளைட்ல போனாலே 24 மணிக்கூர் இருக்கும் அமெரிக்கா போனோம்னா. ஏன்னா நம்ம இங்க இருக்கோம்னா அது கரெக்டா அடுத்த பாகம். நம்ம இங்க இருக்கோம். அந்த என்னது, அர்த் இப்படி இருக்குன்னா இந்த சைடு அமெரிக்கா எல்லாருக்கும் தெரியும். அப்ப இங்கே நீங்க போறதுக்கு நமக்கு 24 மணிக்கூர் எடுக்கிறது. 24 மணிக்கூர்னா என்னது, 1 ஃபுல் டே டேக்ஸ் ஃபிளைட்ல போனோம்னா. இவர் கப்பல்ல போறார். அப்ப கப்பல்ல இப்படி மாச கணக்கு எடுக்கும். அந்த தண்ணி தான், சுற்றுப்புறமும் தண்ணி தான் தெரியும். நடுவுல எல்லாம் ஆல்ட் பண்ணி வெளியில இறங்கலாம், கொஞ்சம் இழப்பாரலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரெயின்ல போறவங்க எல்லாம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரிலாம் முடியாது. ஏர் ஃபிளைட்ல போனவங்களுக்கும் முடியாது, அதுக்குள்ளேயே நடக்கணும் அவ்வளவுதான். இவருக்கும் அந்த மாதிரி தான் எடுத்து. இவரும் என்னது, அது என்ன மாதிரி சரக்கு கப்பல், அழகா உட்காந்துட்டு மெத்துன்னு இருக்கும், மனிதர்கள் இருப்பா, எல்லாம் பேசும் போல, அந்த மாதிரி கிடையாது. சரக்கு கப்பல்ல போறார். எப்படி கஷ்டப்பட்டு நேன் போறாருன்னு அவரை வந்து அலோவ் பண்ணல. இன்னும் நிறைய இருக்கு அவரை பத்தி, அவரோட பத்தி எல்லாம் ஸ்டோரி எல்லாம் நிறைய இருக்கு, புக்கே இருக்கு. உங்களுக்கு இவ்வளவு வயதா எடுத்து நாங்களாம் கொடுக்கவே மாட்டோம், இதெல்லாம் விசாலாம் வேணுமே உங்களுக்கு எல்லாம், அதெல்லாம் சான்ஸே கிடையாது. நீங்க இங்க பிரச்சாரம் பண்ணுங்க போறோம், பக்தர்கள் வேணா இங்க வரட்டும், நீங்க என்னத்துக்கு அங்க போனோம் கஷ்டப்பட்டுன்னு எல்லாம், உங்களுக்கு நாங்க சாங்ஷனே பண்ண மாட்டோம் சொல்லி சொல்லி இவரா இல்ல மன்றாடினார். என்னோட குரு சொல்லிட்டாரு, இப்ப குருவும் இல்ல, நான் அது கடைபிடிக்கணும், என்னோட என்னோட கடமை என்னது, குடும்ப பாரம் எல்லாம் இறக்கி எல்லா பசங்க எல்லாம் பெரியவாள் ஆயிட்டாங்க. இனிமே இன்னைக்கு வந்து குரு சொன்னது எனக்கு ஆணையம் வந்து நிறைவேற்றணும். வயதாயிடுத்து கரெக்ட் தான், நான் மாத்திரம் பண்ண போறது, அவர் சொன்னதை வந்து நிறைவேற்றணும்னு. அப்புறம் எப்படியோ அவர் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு சரக்கு கப்பல்ல, சரக்குன்னா என்னது, எல்லா சாமானெல்லாம் கடத்தின்னு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடத்தின்னு தான் என்னது, இங்கேருந்து அங்க டிரான்ஸ்போர்ட். அவருக்கு ஆனா வயது ஆயிடுத்து, உடம்பு முடியல அவருக்கு. 2 ஹார்ட் அட்டாக்கும் வந்தது அந்த ஷிப்லயே. எப்படியோ பழுத்து பகவான் எல்லாம் இது பண்ணி ப்ரே பண்ணி எப்படியோ அவர் வந்து அங்க போய் சேர்ந்தார். அங்க போயிட்டு in 12 இயர்ஸ்ல பெரிய மிராக்குலஸ்லி பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணிட்டார். ஸோ 1965 ஸ்ரீல பிரபுபத ஜலதூதா என்ற கப்பலில், அது பேரு ஷிப்போட பேரு, அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். ஜூலை 1966 எப்ப போயிருக்காரு, 65ல போனவர் 66ல என்ன பண்ணிட்டார், இம்மேடம் மிராக்குலஸ்லி ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து விட்டார். என்னது, உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். நியூயார்க்கில் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தை, that is இஸ்கானை நிறுவினார். Just it took 1 year for him. ஒரு இஸ்கான்கிற நிறுவனம் எல்லாம் அவ்வளவு பக்தர்கள் வந்து சேர்ந்தாச்சு, எல்லாம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் செப்டம்பர் 1969 ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபத இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனனின் தோட்டமான ரிட்டன் ஹர்ட்ஸ் பார்க்கில் வீட்டு விருந்தினராக வந்தார். அங்க யாரும் நமக்கு தெரியாது, நம்ம போனோம்னு யாரும் தெரிஞ்சவங்க, நீங்க ஆச்சாரியர் வாங்க எங்க வீட்டுல தங்குங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்க வச்சு அந்த மாதிரி இருந்தார். அவர் வீட்டு விருந்தினராக வந்தார். இந்த பீட்டில்ஸ் அப்பெல்லாம் அந்த காலத்துல ஒரு பேண்ட் இருந்தது. பேண்ட்னா என்னது, மியூசிக் பேண்ட். ஒருத்தர் பாடுவார், நல்லா ஒருத்தர் ட்ரம் பீட் பண்ணுவார், எல்லாம் தட் வாஸ் ஃபுல் செட்டப். அதனால பாட்டுல வந்து தேர்ச்சி பெற்றவங்களா அதுல இருந்தாங்க. ஸோ அதுக்கு என்ன டைட்டில், தி பீட்டில்ஸ். அவருடைய அதுல வந்து இருக்கிற அந்த மெயின் இவர்கிட்ட வந்து இன்ஃபுளுன்ஸ் எனக்கு அவருக்கு தெரிய வந்து, ஓ ஹரே கிருஷ்ணா இவ்வளவு நல்லா இருக்கே, அப்ப நான் என்னோட பாட்டுல எல்லாம் அந்த ஹரே கிருஷ்ணா போடுறேன்னு சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி ஃபேமஸ், அவருக்கு ஆல்ரெடி ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் நிறைய இருந்தாங்க. அவருக்கு அந்த என்னது அவரோட பேர் இதுல போட்டிருப்பா, ஜார்ஜ் ஹாரிசன், he was a singer. அவர் வந்து, ஓ இவ்வளவு நல்லா இருக்கு இந்த இயக்கம், கிருஷ்ணர் பத்தி வந்து பகவான் இவ்வளவு நினைக்க சொல்றாங்க, எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாட்டுல எல்லாம் கூட ஹரே கிருஷ்ணா ஹரே ராமான்னு போட்டுட்டார். அப்போ இன்னும் ஃபேன், அவரோட இது ஃபேன்னா என்னது, என்ன சொல்லுவாரு, ஃபேன்ஸ், அவரை பின்பற்றுபவர், அவளுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம் ஆயிடுதா, ஓ இப்படியா ஹரே கிருஷ்ணனுடைய இயக்கம் வேற இருக்கா, ஓ நாங்களும் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அப்ப நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க அவர் மூலமா. சோ இந்த பீட்டல்ஸ் உடனான அவரது சந்திப்பு குறிப்பாக ஜார்ஜ் ஹாரிசன் நமது இயக்கத்தை உலகம் முழுவதும் செல்ல வழிவகுத்தது. அவரோட மூலமா நம்ம இட் பிகேம் வெல் நோன் ஆல் ஓவர் த வேர்ல்ட்.
அவரது தெய்வீக அருள் அபைச்சர பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள், நிறைய புத்தகம் எழுதி தள்ளியிருக்காரு. அவ எழுதின புஸ்தகம் என்ன 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்கள் ஆகும். இதெல்லாம் பழசே, எப்போ எழுதினார். இப்பெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் பொருந்தாதுன்னு சொல்லவே முடியும். இப்போ பகவத்கீதா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. அதுல இருந்து நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் படிச்ச காலத்துல இருந்து இருக்கு. அப்ப அவங்க இருந்த காலத்துல இருந்து இருக்கு. இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். இன்னும் அடுத்த வர நம்ம பேரன் பேத்தி அடுத்த 2 3 ஜெனரேஷன் அவங்களும் இதே தான் படிப்பாங்க. இது ஒரு மாற்றமே கிடையாது. அப்ப இதெல்லாம் அழியாத ஒரு நாலேஜ். இது அவர் எழுதின புத்தகம் அந்த மாதிரிதான். 10,000 ஆண்டுகளுக்கு, இனியும் 10,000 ஒரு தூரமா அப்படி சொல்லியிருக்கோம். ஸோ ஃபார் எவர் யூ கேன் ரீட் தீஸ் புக்ஸ். அந்த மாதிரி என்னால புக்ஸ் எல்லாம் யாரோ வாங்குறாங்கன்னா வச்சுக்கலாம். நம்ம படிச்சு அப்புறம் அடுத்த ஜெனரேஷன் படிச்சுட்டே இருப்பாங்க. கிழிஞ்சு அது மாதிரி அது வரைக்கும் படிப்பாங்க. நல்லது தானே படிப்பாங்க இல்லையா? ஸோ அவர் ஜஸ்ட் இது ஆல்மோஸ்ட் ஆயாச்சு. இதனோட எங்கெல்லாம் போனார் அவரோட பேர்லாம் கொடுத்துருக்கு. அபைச்சரம் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பயணம் 65ல போனவர் 77 வரைக்கும், 1977 வரைக்கும் 12 வருஷத்துல உலகம் முழுவதும் 12 முறை 26 நாடுகள் விஜயம் செய்தார். நினைச்சே பார்க்க வேண்டாம் இல்லையா நமக்குலாம். இதுல என்னன்னா பகவானுடைய அருள் எவ்வளவு இருக்கு அவருக்கு. அவ்வளவு இருந்ததுனால்தான் அவர் இவ்வளவு எல்லாம் பெரிய இடத்துல போயிருந்தார். தெரியவே தெரியும் இந்த மாதிரி எல்லாம் இடம் இருக்குன்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போயிட்டு பிரச்சாரம் பண்ணி அங்கெல்லாம் பக்தர்கள்ல அங்கெல்லாம் கோவில் எழுப்பிட்டார். பக்தர்கள் மாத்திரம் வருது இல்ல, அங்க கோவில் எழுப்பி நான் இருக்கேன்னு இல்லையோ பகவானை நீங்க வழிபடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாரு. இப்ப நம்ம எங்க இருக்கோம்? இப்ப பிரபுபாதரோட ஆயிடுத்து. இப்ப பிரபுபாதாவை ஃபாலோ பண்ணி நம்ம இவரை நாம நிஷ்டாதாஸ் பிரபுஜி நம்ம எங்க இருக்கோம்? இஸ்கான் மங்களூர்ல தான் இதெல்லாம் படிக்கிறோம். இது இவர் தான் நிர்வாகத்தின் தலைவர். இவர் நம்ம கோவில் எங்க இருக்குனாக்கா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில், நேதாஜி நகர், முடபெட்டு, குலா. யாரெல்லாம் கர்நாடகா இது பக்கத்துல இருக்கீங்களோ உங்களுக்கு யூ கேன் ரெகக்னைஸ். ஓ, இது இங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். மங்களூர் கர்நாடகால இருக்க கோயில் தலைவர் யாரு? அவரது கருணை, ஹிஸ் கிரேஸ், அப்படி சொல்றோமே அது அவரது கருணை. நாமனிஷாதாஸ் பிடெக். அவர் எவ்வளவு படிச்சிருக்கார்? ஐஐடி கான்பூர்ல பிடெக் படிச்சிருந்தார். படிக்காத முட்டாள்லாம் கிடையாது. ஆமா படிப்பு வரலையா சரி சாமிஜியை போயிடும் அப்படின்லாம் நம்ம வீட்டுல எல்லாம் சொல்லுவா. அந்த மாதிரி இல்லை, நல்லா படித்தவர் அவர். நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ். அந்த ஐஐடியில இன்னைக்கு நம்ம பசங்களை எல்லாம் 4 வருஷமா கோர்ஸ், அதுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் அனுப்பி அப்புறம் போயிட்டு வந்தா நீட்ல எல்லாம் நீட் என்ன அவார்டு ஜி ஜி என்ன சம்திங் இல்லையா, அதெல்லாம் ஃபெயில் தான். அப்புறம் ஏன்னா ரொம்ப ஃபியூ சீட்ஸ், அதுக்கு இவ்வளவு அலமோதுறது. எல்லாரும் படிச்சு ரெக்கக்னிஷன் இருக்கு. அதனால அவர் அதுலயும் படிச்சு ஐஐடி கான்பூர்ல அது படிச்சு பிடெக் படிச்சு அப்புறம் என்னது நல்ல வேலையில இருந்தார். ஆனாலும் அவருக்கு ஏதோ ஒரு வருத்தம்னா என்னது, ஒரு மனசுல ஒரு நிம்மதி இல்லை. என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன பாட்டு, என்ன படிப்பு படிச்சேன், இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறேன். பணம் எல்லாம் என்ன இருக்கு, பணத்துல அவ்வளவு இம்பார்ட்டன்ஸா? அவரோட தாட்டே டிஃப்ரெண்டா போயிட்டு இருந்தது. அவன் எப்ப என்ன நார்மல் குழந்தைகள் மாதிரி 22 21 வயசு 22 அப்படித்தான் இருந்தது. வேலைக்கு போறாரு, ஒன்னும் ஒரு நாட்டம் இல்லாம இருந்தது. அப்புறம்தான் இஸ்கான் அவருக்கு பிடிச்சு போயிடுது. கிருஷ்ண பக்தி அப்படி. அப்ப என்ன தெரியறது, அவருடைய அந்த ஏக்கம் இருந்திருக்கு, கிருஷ்ணரை வழிபடணும் அப்படின்னு. அப்புறம் அவர் சுவாமிஜி ஆயிட்டார். அவர் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல. அப்பயே 22 24 மேபி 25 வயசா 26 வயசுல அவர் இ பிகேம் மாங்க். என்னது, சன்னியாசி ஆயிட்டார். அந்த காவி உடைத்துண்டு குடும்பியெல்லாம் வச்சுட்டு அப்புறம் நம்ம இது ஒரு மேங்களூர்ல ஒரு இடத்துல வாடகை இதுல எடுத்து மூர்த்திகள் எல்லாம் வச்சு பகவானுடைய விக்கிரம் வச்சு டெய்லி பகவானுக்கு இது பண்ணுவோம். அப்படியே நிறைய பேர் கூடினாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கோம்? நம்ம ஒரு 12 வருஷம் இருக்குமா, 10 12 வருஷம் இருக்கும். கோவிலே எழுப்பிட்டோம். அப்ப அது யாரு? இந்த பக்தர்கள் வர பக்தர்கள் ஆன்லைன் கோர்ஸ் இதெல்லாம் ஆரம்பிக்க எல்லாம் இவருடைய பிரெயின் தான். ஆன்லைன் இப்ப கோவிட் எல்லாரும் வீட்டுல உட்காந்து என்ன பண்ணலாம், எப்படி பக்தி பண்ண வைக்கலாம், சரி ஆன்லைன் கோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சதுதான். இன்னைக்கு ஜெய் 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 ஜெயன்னு எப்படி ரொம்பவே நன்னா போயிட்டு இருக்கு. ஓகே, இது அவரை பத்தி சொல்லியாச்சு. இப்போ பகவத்கீதாக்கு வந்துடலாம். ஸ்ரீமத் பகவத்கீதை ஒரு இதிகாச நூல். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் அளிக்கும். நிறைய பிரச்சனை இருக்கும் நமக்கு, சொல்ல மாளாது இல்லையா? எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அப்ப எப்படி தீர்வு கிடைக்கும்? எனக்கு பணம் வேணும், பணம் கொடுக்குமா அப்படின்னு அந்த மாதிரி கிடையாது. நம்மளோட நோக்கம், நம்மளுடைய எப்படி எந்த மாதிரி பார்க்கிறோம், நம்மளுடைய அணுகுறோம், நம்மளுடைய பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோம், அது கரெக்டா இல்லையா, அது பிரச்சனை மாதிரிதான் இருக்கும், வேற ஆங்கிள் பாரு அது பிரச்சனையா தெரியாது. அந்த மாதிரி நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இது இந்த மாதிரி நோட். சோ நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதிலளிக்கும் ஆன்மீக அகராதி. இதுல என்னது ஆன்மீகமா நமக்கு என்னெல்லாம் தெரியணுமோ எல்லாம் பகவத்கீதால தெரியும். உத்வேகம், உத்வேகம் எதுக்கு? வாழறதுக்கு. சில பேர் சொல்லுவாங்க பகவத்கீதா இப்ப என்ன படிக்கிற, இன்னும் 60 வயசாகட்டும் 70 வயசாகட்டும் பாங்க. கண்ணும் போய் காதும் போய் உட்காரவும் முடியாது, நடக்கவும் முடியாது. அந்த ஏஜ்ல போயிட்டு நம்ம பகவத்கீதா படிச்சு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா லைஃப் முடிஞ்சு கொடுத்து, லைஃப் வாழணும்னு சொல்லிட்டு தான் இதை சொல்லி கொடுத்துருக்கே தவிர பகவத்கீதால லைஃப் முடிஞ்சு விட்டு அப்புறம் என்ன பிரயோஜனம்?
யூஸ் இல்லை. அதனால எவ்வளவு சீக்கிரம் நமக்கு வந்து படிக்க முடியுமோ அது படிச்சு நம்ம உட்கொள்ளணும். இதுல என்ன கருத்து இருக்கு அது நம்ம லைஃப்ல கிராஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம வாழ்க்கை வந்து சீரமைக்கணும். அதுக்கு வேண்டிதான் இந்த பகவத்கீதாவே நம்ம வந்து நமக்கு வாழறதுக்கு உத்வேகம் அளிக்கும். So, வரவேற்பு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. கீதையின் தியானத்தால் இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய நூல். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. சோ மகாத்மா காந்தி மாதிரி எவ்வளவு பிஸி, அவெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, அவங்களெல்லாம் கூட டெய்லி பகவத்கீதை படிப்பாங்க. அதுல அப்போ அந்த பகவத்கீதை படிச்சு அன்னைக்கு என்ன ஸ்லோகம்லாம் படிக்கிறாங்களோ ஒரு 1 hour they will spend on that. அதுல இருந்து நிறைய கருத்துக்கள் அவளுக்குலாம் புரிய வரும். ஓ இன்னைக்கு வந்து பிரச்சனையை இந்த மாதிரி அணுகலாம், பகவத்கீதால இந்த மாதிரி கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு they were doing that. இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். சோ நிறைய நம்ம இந்தியால மாத்திரம் இல்ல, வேரியஸ் பெரிய பெரிய பர்சனாலிட்டி எல்லாம் கூட இது டெய்லி படிச்சு அதுல இருந்து அவங்க வந்து நல்ல வாழ்க்கையை வந்து லீட் பண்ணாங்க. ஸோ இதுல வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவர் பெரிய சயின்டிஸ்ட், அவரும் வந்து ஹி வாஸ் ஆல்சோ ரீடிங் பகவத்கீதா. இன்னும் அதிசயப்பட்டு போறார். அப்ப மகாத்மா காந்தி என்ன சொல்றார், கீதை தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். தினமும் படிக்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியாது, ஸ்லோகமா இருக்கு புரியலையே தோணும், ஆனா வேண்டாம்னு சொல்லிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது பண்ணாம நமக்கு இப்ப புரியல, இன்னும் போக போக புரியும். இப்ப ஏபிசிடின்னு படிக்கிற குழந்தைலாம் அனுப்பினோம்னா பிளே ஸ்கூல்ல இருந்து ஏபிசிடி கேட்பாங்க. புரியுமா, ஏபிசிடி சொல்லுவனே தவிர தெரியாது. ஆனா அழுதாலும் சரின்னு சொல்லிட்டு டெய்லி அனுப்புவோம். நம்ம ஒரு வருஷத்துக்கு அனுப்புவோம். அப்புறமாச்சு என்னது பிளே ஸ்கூலுக்கு அப்புறம் நர்சரி, திரும்பி ஏ ஃபார் ஆப்பிள் அதே தான் படிக்கும். அவனுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அழறானோ அனுப்புவோம். இல்ல இல்லப்பா போகணும்ப்பா டெய்லி போகணும். அப்புறம் அப்புறம் பிடிச்சு போயிடும் அந்த குழந்தைக்கு. பிடிச்சு வந்து அப்புறம் நர்சரி நர்சரி பண்ணி ஜூனியர் கேஜி பண்ணி சீனியர் கேஜி பண்ணி எல்லாம் பண்ண அப்புறம் என்னது அதே ஏபிசிடி ஏ ஃபார் ஆப்பிள் இதே தான் படிச்சுட்டு இருக்கான். அவ என்னது இதெல்லாம் என்னதுன்னு அப்புறம் அவனுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நோ லுக்கிங் பேக். நம்ம சொல்றோம் இல்லையா, அவனே எல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான் இல்லையா. இப்ப முதல்ல வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அந்த குழந்தை பாவம் 2.5 வயசு குழந்தை 3 வயசு குழந்தைய நம்ம அனுப்புறோம்னா நம்ம ஏன் பகவத்கீதை படிக்க கூடாது. முதல்ல கடினமா தான் இருக்கும், புரியாது. இட்ஸ் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ். சான்ஸ்கிரிட்ல இருக்கிறதுனால நமக்கு ஒரு தேவ பாஷை அது, அது புரியறது கஷ்டம். ஆனா இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் இருக்கும்போது நீங்க அட்டன் பண்ணலாம். அப்ப நம்ம டைமுக்கு ஏத்தா போலயும் இருக்கும். காலையில 6 மணி எஸ் அட்டன் பண்ணுங்க, இல்ல அந்த நேரம் சரி இல்லையா, சரி 3 மணிக்கு இருக்கா, இல்ல அதுவும் இல்ல 7 மணி அதுவும் இல்ல, அப்ப ராத்திரி 9 மணி, அது நான் வேலைக்கு போயிட்டு வந்த அப்புறம் 9 மணி 8 மணி இருக்கு, நம்ம அதுக்கும் கிளாஸ் வச்சிருக்கோம். சரி இந்த 4 கிளாஸ் இருக்கு, உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணா அட்டன் பண்ணலாம். ஒரு இடத்துல ஒரு கிளாஸ்க்கு ஒரு டீச்சர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் என்னது, நான் பகவத்கீதையை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்த்த போது எல்லாமே மிக பிரமிப்பாக இருந்தது. இவர் சயின்டிஸ்ட் தான், நான் அதை கிரியேட் பண்ணி இதை லெபார்டரியிலயோ ஏதோ அவரை வந்து அவரோட மூலையில அதை கிரியேட் பண்ணி இதை கிரியேட் பண்ணி சொல்லி ஃபேமஸ் ஆறார். ஆனா பகவான் இந்த ஹோல் படைப்பு, இந்த ஹோல், நம்ம அமெரிக்கா சொன்னீங்களே, நம்ம இங்க இருக்கோம், அமெரிக்கா இங்க, அப்ப இன்னும் எவ்வளவு நாடுகள் இருக்கு, தேசம் இருக்கு. இந்த இதெல்லாம் என்னது அவரோட பகவானோட கண் பார்வையில் ஒரு சின்ன ஒரு கடுகு மாதிரி தான் அப்படின்னு அவ போயிட்டு இருக்கோம். சோ பகவான் எப்படி படைத்தார் இந்த உலகம், இந்த அர்த்தமாத்தமா படைத்தார், எவ்வளவு விஷயங்களை படைத்திருக்காரு. பார்க்க பார்க்க பிரமிப்பா இருக்கும். அதான் இவர் சொல்றாரு, இவர் வந்து இவரே எல்லாம் படிச்சிருக்காருன்னா அப்ப நம்ம எல்லாம் டெஃபினட்டா படிக்கலாம் இல்லையா. அவெல்லாம் ஃபாரினர்ஸ், அவளுக்கு என்ன தெரியும், இருந்தாலும் அவ இவ்வளவு மூளை, அவெல்லாம் படிச்சுன்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கு அப்படிங்கிறார். சோ ஏன் இஸ்கானின் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி, நம்ம வந்து புத்தகம் இருக்கு எங்கிட்ட, அந்த இதுல என்ன எழுதியிருக்கும், பகவத்கீதான்னு எழுதியிருக்காது. பகவத்கீதா உள்ளது உள்ளபடி அப்படின்னா என்னது, எது பகவான் சொல்லியிருக்காரோ, கிருஷ்ண பகவான் என்ன வார்த்தைகள் சொல்லியிருக்காரோ அதேதான் நம்ம வந்து பின்பற்றுறோம். அதோட அர்த்தத்தை அப்படியே நம்ம வந்து பின்பற்றுறோம். அப்படின்னு எப்படி தெரியும், கிருஷ்ணர் எப்போ சொன்னது எனக்கு எப்படி தெரியும்னா ஆச்சாரியர்கள் மூலமா. இப்ப கிருஷ்ணர் யாருக்கு சொன்னார், இந்த மாதிரி நிறைய பாதை வரும், யாரு ஃபாலோ பண்ணாங்க, நாரதர், இது என்னது பிரம்மா நாரதர், இந்த மாதிரி நிறைய ஆச்சாரியர்கள் வந்து இப்ப 32வது ஆச்சாரியர் நம்ம பிரபுபாத் வந்து 32nd ஆச்சாரியர். சோ அவங்க வந்து படிச்சு இப்ப அவருடைய புத்தகத்துல தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஓகே, அப்ப இது எப்படி படிக்கலாம் அப்படின்னா, ஏன் இஸ்கானின் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி, உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். சரியா, நமக்கு நெட்டு என்னது இது கிடைக்குமா, பவர் கிடைக்குமா, இல்லை கிடைக்காது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனாருக்கும் பெறுநருக்கும் இடையேயான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. அது கிராக் ஏதாவது இருந்ததுனாக்கா என்ன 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 அப்படின்னு கேட்போம். நமக்கு அது வந்து சார்ஜே இல்லைன்னா அது வேற ப்ராப்ளம். டவர் கிடைக்கல சொல்றோமே அந்த மாதிரி. சோ அதே போல் கிருஷ்ணரின் போதனைகள் ஒழுங்கு வரிசையின் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும்.
அந்த ஆச்சாரியார் சொன்னா அதை நான் பின்பற்றினேன். அப்ப நான் வளர்ந்து நான் ஆச்சாரியராயிட்டேன். நான் வேற உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்க ஆச்சாரியனாயிட்டாங்க. அவங்க இது இப்ப நமக்கு இதுலயே இவங்க எல்லாம் வந்து அட்மின் சொன்னேன் இல்லையா, அவங்களும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் தான். சொன்ன மாதிரி 2 மாசம் முன்னாடி தான், உங்களுக்கு முன்னாடி 2 3 மாசம் முன்னாடி தான் உங்களை மாதிரி 18 days கோர்ஸ் பண்ணாங்க. அடுத்த மாசமே சேவா பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா அப்படி இல்லை நாங்க கேட்போம். பண்றேன் மாதாஜி, காலையில ஃப்ரீ தான். அவங்க வேலைக்கு போறாங்க. அப்படி சேவாக்கு விருப்பப்பட்டு அவங்க வந்தாங்க. இப்ப இந்த கேஷவங்கிற உங்களுடைய அட்மின் தான், 2வது அட்மின். அவனும் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவன் எஸ்எஸ்சி தான் எழுதியிருக்கான். ஆனா குழந்தை வகுப்பெல்லாம் அட்டன் பண்ண. இப்ப நான் எஸ்எஸ்சி எழுதினோன்னு இப்ப எனக்கு ஃப்ரீ டைம், சேவாக்கு வரேன் அப்படின்னா அப்ப அவனும் ஒரு அட்மின் ஆயிட்டான். இதுல என்னன்னா நம்ம எவ்வளவு கேட்கிறோமோ, எவ்வளவு இதுல இதா இருக்கோமோ நமக்கு நல்ல புரிதல் வரும். இல்ல நம்ம எல்லாம் படிச்சவங்க. இப்ப நானே இப்படிதான். நான் இப்ப இந்த கோவிட் டைம்ல சேர்ந்ததுதான். இன்னமும் படிச்சுட்டு இருக்கேன். ஐ எம் ஆல்சோ ஸ்டூடெண்ட். ஆனா லெவல் மேல ஒரு இதுல இருக்கேன், 6வது லெவல்ல இருக்கேன். இதெல்லாம் படிச்சு படிச்சு ஒரு சேவை மனப்பான்மையில நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு வந்து பிஎட் டிஎட் சர்டிபிகேட் கோர்ஸ் ட்ரைனிங் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு தெரிஞ்சதே வந்து பிரச்சாரம் பண்ணணும், அவ்வளவுதான். சோ இது வந்து அந்த மாதிரி ஆச்சாரிகள் சொன்னதை நம்ம வந்து இப்படி பின்பற்றி அப்ப நம்ம வந்து நல்லா புரிஞ்சுப்போம். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருட காலம் ஆகும். அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஃபுல்லா புரியணும்னா அது டேக்ஸ் டைம். 1 வருஷம் ஆகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது அப்படின்னா ரொம்ப ஸ்லோவா தான் போகும். எப்பவே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கே எவ்வளவு நேரம் ஆயிடுது இல்ல. ஏன்னா பிரபுபாதை பத்தி எல்லாம் பார்த்தோம். ஸோ இட் வில் டேக் டைம். ஆனால் நம்ம வந்து அதை 18 நாட்களில் அதை வந்து செய்ய முயற்சிக்கிறோம். அதனால் கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துவோம். சும்மா மேலோட்டமா அவர் என்ன கேட்டார், அதுக்கு இவர் என்ன சொன்னார், திரும்பி அர்ஜுனுக்கு என்ன குழப்பம் வந்தது, அதுக்கு பகவான் எப்படி வந்து ரிப்ளை கொடுத்தார், அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். குறிக்கோள் என்னது, நம்மளுடைய குறிக்கோள் என்னது, கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்துதல். இப்போ ஒரு மாதிரி புரிஞ்சது, திரும்பி செகண்ட் டைம் நாளை அடுத்த மாசம் இருக்குல்ல அட்டென்ட் பண்றேன். ஓ இன்னும் நல்லா புரிஞ்சதே, போன மாசத்தை விட இன்னைக்கு நல்லா புரியுது. திரும்பி அடுத்த மாசம் இப்படி எவ்ரி மந்த் நீங்க அட்டென்ட் பண்ண என்னது புரிதல் நிறைய வரும். அதுக்கு வேண்டியதான். இல்லாட்டா நம்ம பௌதிக இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சு வந்து இல்ல இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல அவ்வளவா புரியல, நான் திரும்பி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னா அனுப்ப மாட்டான். செகண்ட் தேர்டு இப்போ அப்படி போயிட்டே தான் இருக்கும். உனக்கு புரிஞ்சதோ இல்லையோ, நீ மார்க் வாங்கிட்டல, போ மார்க் வாங்கியாச்சு, ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வந்துருக்கு போ. அப்படிதான் நம்ம லைஃபே இருக்கு. புரிஞ்சதோ இல்லையோ நம்ம வந்து படிச்சு ஏதோ கிராஜுவேட் என்னவோ பண்ணி நானும் ஒரு பட்டம் பெற்று விட்டேன் அப்படின்னு என்ன தெரியும், ஒண்ணும் தெரியாது. அப்படி பார்த்தா இங்க அப்படி இல்லை. நன்னா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவலும் இருக்கு. ஆனா திரும்பி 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 நீங்க வந்து லெவல் 1 பண்ணிட்டே இருக்கலாம். அப்புறம் லெவல் 2 லெவல் 3 அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஓகே, இப்ப இந்த குரு பரம்பரை, இப்ப பரம்பரை இதா வரணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி குரு பரம்பரை என்னது, ஒரு குரு இருக்கார், அவர் சொல்லி கொடுக்குறார், இவர் வந்து நல்லா படிச்சு இவர் ஒரு குருவாவி இவருக்கு சொல்லி கொடுக்குறார், இவர் குருவாவி இவருக்கு, இவர் வந்து இவருக்கு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி போகும். சோ ஒழுக்கத்தின் தொடர்ச்சியின் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக கிருஷ்ணனின் செய்தி வர வேண்டும். ஜெகநாததாச பாபாஜி மகாராஜ் அவருக்கு முன்னாடி இருக்கார், நிறைய பேர் எல்லாம் காட்டலைங்க. அவருடைய சீடர் யாரு, பக்தி வினோத டாக்கூர். இவருடைய பக்தர் சீடர் கௌரகிஷோர தாச பாபாஜி. இவருடைய சீடர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர். இவருடைய சிஷ்யர் நம்ம பிரபுபாதர். இவருடைய சிஷ்யர் யாரு, நம்ம எல்லாரும். ஏன்னா இவர் வந்து ஒரு இயக்கமே ஆரம்பிச்சு விட்டார். இவர் கீழே இருக்கார். இப்ப நம்ம சென்டர் ஹெட்டா இருக்கட்டும், அப்புறம் இப்போது இருக்கிற உயிருடன் இருக்கிற அந்த ஆச்சாரியர் எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் இவருடைய புஸ்தகத்தை வைத்துதான் நம்ம படிக்கணும். அப்ப இவருக்கு தான் மரியாதை செலுத்தி இவருக்கு வணக்கத்தை டெய்லி சொல்லணும். இவர் ஸ்ரீல பிரபுபாதருக்கு அதுக்கப்புறம் இப்போ இருக்கார். இவர் வந்து மாயாப்பூர் நம்மளோட சென்டர் ஹெட்ல இருக்கார். அந்த சென்டர் என்னது மெயின் சென்டர்ல இருக்கார். இவர் வேறு ஜெயபதாக்கா சுவாமி. கொஞ்சம் உடம்பு முடியல அவருக்கு, வீல் சேர்ல இஸ் கன்ஃபைன் டு வீல் சேர். அவர் அந்த மாதிரி இருக்கார். இவரையும் இன்னைக்கும் நான் வழிபட்டு இவர்கிட்டேருந்து வந்து தீட்சையெல்லாம் பெறாங்க. அதெல்லாம் அப்ப இவரை வந்து ஃபாலோ பண்ணி வந்து நம்ம இஸ்கான் சென்டர். இவர் வந்து அவருக்கு சேவைனா இஸ் ஜஸ்ட் ஃபாலோயிங் ஹிஸ் ஃபுட் ஸ்டெப்ஸ். அந்த மாதிரி நாம நிஷ்டா தாஸ் பிரபுஜி. ஓகே, இப்போ பகவத்கீதை என்னது பார்க்கலாம். ஓகே, எல்லாரும் வந்து அட்டெண்டன்ஸ் போட்டீங்கன்னாக்கா வெரி குட். இல்ல நான் மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் உங்க பேரு போட்டு நம்பர் போட்டுடுங்க. எங்களுக்கு சௌரியமா இருக்கும் அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு. நீங்க வந்துட்டீங்கன்னா முதல்ல கிளாஸ் ஆரம்பிக்கும் போது நான் காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மார்க் நீங்க வந்துட்டீங்கன்னு போடுறதுக்கு தான். எல்லாரும் போட்டீங்கன்னா வெரி குட், தேங்க்யூ சோ மச். இப்போ பகவத்கீதையின் 5 தலைப்புகள். மொத்தம் என்னத்த பகவத்கீதையில என்னதான் படிக்க போறோம்னா, ஈஸ்வரன் தட் இஸ் கடவுள் யாருன்னு படிக்க போறோம். கிருஷ்ணா தான் கடவுள்னு சொல்லிட்டு படிக்க போறோம். அப்புறம் என்னது ஜீவான்னு வேர்டு வரும். அப்படின்னா என்னது, ஆத்மா ஜீவா யாரு, எல்லா உயிர்வாழிகள் தான். அது அனிமலா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், மனிதர்களா இருக்கட்டும், அவளை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். ஸோ ஒருத்தர் உயிர்வாழி, ஒண்ணு வந்து கடவுள். அப்புறம் இந்த பிரகிருதி இயற்கை, நம்ம என்னெல்லாம் பாக்குறோம் இயற்கையில, மழை மேகம் மலைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தியும் நம்ம பார்க்கலாம். பொருள் இயல்பு. அப்புறம் காலம்,
காலம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, காலம் மாறினா எல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்களே. அந்த மாதிரி காலமும் என்னது, அதுவும் பகவானுடைய அம்சம் தான். நேர காரணி அதுவும் வந்து டக்கு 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 நம்ம வந்து டைம் இஸ் ப்ரெஷியஸ், டைம் இஸ் மணி எல்லாம் சொல்லிருந்தோம் இல்லையா. இப்ப டைம் என்னதுன்னு நமக்கு எக்ஸாக்ட்லி தெரிய வரும் 18 நாள் கோர்ஸ் பண்ணும்போது. சோ காலத்தை பத்தியும் படிக்க போறோம். அப்புறம் செயல்கள், அதுக்கு என்னது இங்கிலீஷ் சான்ஸ்கிரிட் வேர்டு என்னது, கர்மா. கர்மா கர்மம் நம்ம தமிழ்ல சொல்லுமே அது கிடையாது. கர்மானா செயல். அப்ப செயல்பாடுகள், நம்ம என்ன செய்யறோம், ஏது செய்யறோம், நமக்கு வேண்டி செய்யறோமா, இல்ல பிறருக்கு வேண்டி செய்யறோமா, இல்ல கடவுளுக்கு வேண்டி செய்யறோமா, தீய செயல்கள் பண்றோமா, சிகரெட் குடிக்கிறது, யாரையும் கொலை பண்றது, அந்த மாதிரி செயல் பண்றோமா, இல்ல நல்ல ஆன்மீகமா தினமும் காலையில வந்தா பகவத்கீதா கிளாஸ் தான் அட்டென்ட் பண்றேன், கோயிலுக்கு போறேன், அந்த மாதிரி பண்றோமா. அப்போ ஒவ்வொன்றுக்கும் அது வில் பி டாக்கிங் ஆன் தட். செயல்பாடுகள் இதெல்லாம் ஒரு சாப்டரே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இதுதான் மொத்தம். இதுதான் படிக்க போறோம் நம்ம. ஆனா இதுக்குள்ள உள்ள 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 போய் படிக்கும்போது நிறைய விஷயங்கள் தெரியும். சோ மகாபாரத குடும்ப மரம். இப்ப நம்ம வீட்டுல எல்லாரும் இப்ப ஒரு ஃபேஷன் எடுத்தேன், ஃபேமிலி ட்ரீன்னு பண்ணிடுவாங்க இல்லையா. எவ்வளவு பேர் இருப்பாங்க, எவ்வளவு பேர் இறந்திருப்பாங்க, எவ்வளவு புது புது குழந்தைகள் எல்லாம் பிறந்திருப்பாங்க, அவள் கல்யாணம் இருக்கும், அவங்களுக்கும் பசங்க அப்படின்னு சொல்லி பெரிய ஃபேமிலி ட்ரீ எல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப மகாபாரதா ஃபேமிலி ட்ரீ பார்த்தோம்னா, அப்பா எவ்வளவு கேரக்டர் இருக்குன்னா எல்லா கேரக்டர் எல்லாம் போட மாட்டோம், ஓன்லி இவ்வளவுதான் போட்டிருப்போம். ஏன்னா நம்ம யாரை பத்தி படிக்கிறோமோ அவளை பத்தி போட்ட போறோம். அதுல வந்து வியாசதேவருக்கு மூன்று மகன்கள், திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர். இதெல்லாம் நம்ம மகாபாரத டிவி சீரியல் பார்த்தவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஜஸ்ட் இவ்வளவு கேட்டுனா போதும். மூணு மகன்கள். அந்த மூணு மகன்களோட, இந்த மூணு மகன்கள் விதுரரோட மகனை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. ஒன்லி திருத்தராஷ்டிர மகன்களை வந்து கௌரவர்கள், இல்ல குருவம்சத்து பசங்க, அதனால எல்லாரும் கௌரவர்கள். இப்ப பாண்டுவும் குருவம்சத்து பிள்ளை தானே, அவரோட பையனும் கௌரவர்கள் தானே வரும். ஆமா, ஆனாலும் என்னது வித்தியாசம் இருக்கு. இவங்க எப்படி இருந்தாங்க, இவங்களோட கேரக்டர் எப்படி. அப்புறம் பாண்டுவோட புத்திரர்கள் பாண்டவர்கள் பேர் வச்சுட்டாங்க. ஏன்னா கௌரவர்கள், இவங்களும் கௌரவர்கள் தான். டிஃபரன்ஸ் காட்டுறது வேண்டி பாண்டு புத்திரர்கள் யாரு, பாண்டவர்கள். திருத்தராஷ்டிர புத்திரர்கள் கௌரவர்கள். இவாளை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். அதனால பாக்கி உள்ளதெல்லாம் நம்ம அந்த ஃபேமிலி ட்ரீல யார் இருக்காங்களோ நம்ம படிக்கிறது. அப்ப இறைவன் நம்மிடம் பேசுவாரா. நம்ம இவ்வளவு கேட்கிறோம், எனக்கு கடவுளே ஞானத்தை கூட, பணத்தை, ஞானம் கொடுக்க கேட்கிறோமா, எனக்கு டவுட் தான். பணத்தை கூட, எனக்கு மார்க்கு கூட, ஜாபு கூட, பதவி உயர்வு கூட, குடு குடு குடுன்னு கேட்கிறோம். சோ பகவான் நம்ம கிட்ட பேசுவாரா? எஸ், பகவான் கண்டிப்பா நம்ம கிட்ட பேசுறாரு. எப்படி? பகவத்கீதா மூலமா. அப்ப அதுல என்ன சொல்லியிருக்க, நான் என்னுடைய பிரச்சனை சொல்லிருக்கேன். அவர் ஃபுல் புக்கு கொடுத்தா எந்த பேஜ்ல என்னோட பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ண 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 புரியும் நமக்கு. ஓ, இந்த ஸ்லோகம் இல்லையா, இதுதான் நமக்கு வந்து சொல்லியிருக்க, நம்ம எப்படி அணுகணும், இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சோ பகவத்கீதை மூலமா நம்ம படிக்கலாம். இப்போ பகவத்கீதால எவ்வளவு ஸ்லோகம் இருக்கு? 700 ஸ்லோகம் இருக்கு. அதுல கிருஷ்ணர் எவ்வளவு சொல்லியிருக்காரு? 574, அர்ஜுனன் 84. சஞ்சய், இந்த சஞ்சய்ங்கிறது யாரு, திருத்தராஷ்டிர மகாராஜாவோட அசிஸ்டன்ட். அவரும் பேசியிருக்கார். ஏன்னா இவர் வந்து திருத்தராஷ்டிர மகாராஜா ஒரே ஒரு கேள்வி கேட்டார் பகவத்கீதை ஸ்டார்டிங் வந்து, என்னுடைய மகன்களும் என்னுடைய தம்பி புத்திரர்கள், அவங்களோட மகன்களும் தம்பியோட மகன்களும் என்ன செய்யறார் போர்க்களத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் தான் கேட்டார். அதுக்கப்புறம் இவர் வாயை அடிச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் தான் சஞ்சயன் வந்து அவருடைய ஞான திருஷ்டியால அவருக்கு வந்து, அவருக்கு அந்த ஒரு அருள் இருந்தது வியாசதேவரால. அப்ப அவர் வந்து என்ன எங்க நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அவர் மனத்தால் அப்படி நினைத்து, மனதால நினைத்து அங்க அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்போ அவர் வந்து சொன்னது எவ்வளவு? 41. அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்னது, உள்ள கிருஷ்ணர் அர்ஜுனன் பேசுறது எல்லாம் கூட வரும். சோ அந்த மாதிரி ஒரு டிராமா மாதிரி நம்ம நினைச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி இவர் 41 சொன்னார், திருத்தராஷ்டிர மகாராஜா ஒரே ஒண்ணுதான் சொன்னார். சோ பகவத்கீதை மனநிலை, தட் இஸ் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னா, அர்ஜுனனின் கலக்கம், ஓ இவரேந்து கலங்கி நிற்கிறார் அப்படின்னு சொன்னா இனிமே பார்ப்போம். மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவனை குழம்ப வைக்கிறதுக்கு வேண்டியே கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் காரியம் பண்றார். சூத்திரதாரி, பயங்கர ஒரு ஸ்கில்லாடி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. நம்ம போயிட்டு அந்த எதிரணியில கொண்டு போய் நிறுத்தினா, எங்கேயோ கார்னர்ல நிறுத்தினா போறோம் இல்லையா. அவர் என்ன பண்ணினார், கரெக்டா அவரோட குரு வில்ல எப்படி எடுக்கணும், அம்பை எப்படி எய்யணும் எல்லாம் காட்டி கொடுத்தாரு. அவருக்கு முன்னாடி அவருடைய தாத்தா, ரொம்ப ஃபேவரட் தாத்தா, எடுத்து வளர்த்திருக்காரு, ரொம்ப பிடிக்கும், இவளுக்கும் பிடிக்கும், தாத்தாக்கும் இவளை ரொம்ப பிடிக்கும். மனம் நல்லா கலங்கட்டும், இவளுக்கெல்லாம் நல்லா மனசு கலங்கட்டும் அப்படின்னு வேணும்னே அவங்களுக்கு முன்னாடி, யாரெல்லாம் கசின்ஸ் ரொம்ப பிடித்தமான கசின்ஸ், அவளுக்கு முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி குதிரை அந்த தேரை கொண்டு போய் நிறுத்துறாரு. ஏன்னா சும்மா எங்கேயோ நிறுத்தினா அதெல்லாம் அவ்வளவு பாதிப்பு வராது. எங்க எப்படி ஹிட் பண்ணும், இதெல்லாம் யாரு, கிருஷ்ணருக்கு தான் தெரியும். சோ அர்ஜுனன் கலக்கமும் மாயின் தோற்றம் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் அவருக்கு தெரியும். நீ நல்லா குழம்பு, அப்படி குழம்பி என்கிட்ட கேட்ப, அப்ப நான் உனக்கு எடுத்து சொல்லுவேன். அது என்னது, பகவத்கீதை, பகவான் சொன்ன வார்த்தைகள், அதுதான் பகவத்கீதை.
அது மாதிரி நான் சொல்றேன். அப்ப இது வந்து அந்த மாதிரி கலங்கலன்னா நான் எங்க பகவத்கீதை சொல்ல போறேன். பட் என்னோட இன்டென்ஷன் என்ன, உனக்கு பகவத்கீதை நான் சொல்லி கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி நிறுத்தி அந்த மாதிரி ஒரு சீனே அவர் கிரியேட் பண்ணிட்டார். பகவத்கீதை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே. பகவான் யாரு, அர்ஜுனன் தான் கேட்கிறார். ஆனா என்ன, நம்ம லைஃப்லயும் அது வந்து நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். அப்ப நம்ம எல்லாருமே நன்னா அர்ஜுனன் மாதிரி நல்ல ஒரு லைஃப் நம்ம லீட் பண்ணோம்னா என்னது, நம்மளும் வந்து பகவத்கீதா படிக்கணும். இவ்வளவு நாள் படிக்கல, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அது இனிமேல இருந்தோ தெரிஞ்சு போயிடுத்து வழி. அப்ப நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா நம்ம வந்து இது, ஏன்னா நம்ம படிச்சோம்னா அடுத்தது நம்ம ஜென்ரேஷன், பின்னாடி வர ஜென்ரேஷன், ஆஹா நம்ம அப்பா அம்மாவை தான் இப்பதான் 40 வயசு ஆகுது படிக்கிறாங்க, நம்ம இப்பவே படிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். எல்லா பசங்களுக்கும் வரும்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கும் எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, வந்தா நல்லது. அதுதான் சொல்றேன். ஓகே. அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். ஏன், அதான் என்னுடைய மனிதர்கள் எதிர இருக்கா, நம்மளெல்லாம் கொல்லணுமா? அது இவர் வந்து பெரிய வில்லாளி, சின்ன வயசுல நல்லா போக்கஸ்டு, டார்கெட் கரெக்டா அந்த நடுவுல தான் ஹிட் பண்ணுவார். அந்த மாதிரி அவர் வந்து ஒரு அம்பை தான் போட்டு கடகடான்னு எல்லாரும் விழுந்துடுவா அந்த அம்போட இஃபெக்ட்ல. நான் என்னோட ஆச்சரியர், எவ்வளவு இஸ் சோ ஃபேவரட் என்னோட சார். அவர் அவர் என்னுடைய தாத்தா, என்னுடைய கூட விளையாடின அந்த பசங்கள்லாம் இருக்காங்க கசின்ஸ், அந்த ராஜாமார்கள்லாம் என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்க எல்லாம் எதிரணியில நின்று எனக்கு எதிராக அவங்க நிக்கிறாங்க. ஓகே, பட் நான் எப்படி ஒரு ராஜ்யம் பண்றதுக்கு வேண்டிய, ராஜ்யம் வேணும்னு சொல்றதுக்கு வேண்டி நான் இவாளெல்லாம் கொலை பண்ணுவேன், ரொம்ப கலங்கியிருக்கார். சோ இந்த கிருஷ்ணர் இருபடைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். என்ன பண்ணார், நமக்கும் லைஃப்ல அந்த மாதிரி வரும், இக்கட்டான சுச்சுவேஷன் வரும், டெய்லியே வரும், ஒரு ஒரு மோமெண்ட்லயும் வரும். என்ன பண்றது, குழம்பிட்டு இப்ப சூசைட், இங்கே குதி, ட்ராக்ல போய் விழு, அதெல்லாம் பண்ணல. என்ன பண்ணிட்டார், பகவானே கிருஷ்ணா. கிருஷ்ணா யாரு, அவருடைய அத்தை பிள்ளை தான். இருந்தாலும் என்ன பண்ண தெரியும், அத்தை பிள்ளையா இருந்தாலும் அவர் கடவுள்னு தெரியும் உங்களுக்கெல்லாம். அப்போ சரணடைந்துட்டார். நம்ம என்ன பண்ணோம், கிருஷ்ணான்னு தெரியும், நமக்கு வீட்லயும் எல்லாம் விக்கிரம் வச்சிருக்கோம், போட்டோ வச்சிருக்கோம். அப்ப என்ன பண்ணோம், நம்ம இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தா அது வரணும்னு வெயிட்டே பண்ண வேண்டாம். அவ வரதுக்கு முன்னாடியே கிருஷ்ணா அப்படின்னாக்கா, அப்படி வந்தது எப்படி தலைக்கு தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆயிடும். ப்ராப்ளம் எல்லாம் வரும், நமக்கு அதை உணர வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்ளம் போயிட்டே இருக்கும். ஓ ஆமால, அப்புறம் லேட்டர் ஆன் மீ ரியலைஸ், ஓ ஆமால, அது ஒரு ப்ராப்ளமா இருந்திருக்கு, இப்ப நமக்கு அது தெரியவே இல்லையே, எவ்வளவு ஈஸியா கொண்டு போயிட்டோம் அப்படின்னா தேங்க்ஸ் டு நம்ம பகவானுக்கு. பகவானை சரணடையும் எப்படி, பகவத்கீதை மூலமா தான். பகவத்கீதை படிக்க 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 நம்ம எல்லாம் ஆன்மீகத்துல நுழைஞ்சிட்டோம். சோ அர்ஜுனன் சிரமப்பட்டார், ஆனால் என்ன பண்ணார், கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. அவர் எப்படி அதுல இருந்து எல்லாம் வெளியில வர பார்ப்போம். கீதை மகாத்மியம் அப்படின்னு, மகாத்மியம்னா அவரை கீதை பத்தி பெருமையா என்ன சொல்லலாம்னா, பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லா வித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். என்னெல்லாம் இருக்கும் இல்லையா நமக்கு வருத்தம், ஒருத்தருக்கு ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு காலேஜ் அட்மிஷன் வேணும் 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 வேணும், அந்த ஒரு காம்படிஷன் எக்ஸாம் எழுதிருக்கு, பாஸ் ஆகணும் அந்த ஒரு டென்ஷன். வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கும். சரி, ஜாப் கிடைச்சதுனாக்க நிம்மதியா இருக்கானா, இல்ல, பதவி உயர்வு வேணும், நல்ல சம்பளம் வேணும், அந்த ஒரு டென்ஷன். அப்புறம் கல்யாணம் ஆகணும்னு டென்ஷன், மக்கள் குழந்தை பிறக்கணும் டென்ஷன், லைஃப் முழுக்க டென்ஷனோடு தான் போகும். அப்ப என்ன பண்ணணும், அதுல இருந்து விடுபடணும்னா என்ன பண்ணணும், பகவத்கீதை பேரலா கொண்டு போயிட்டே இருக்கணும். நீ காலேஜ் படிச்சுக்கோ, பகவத்கீதை பகவத்கீதை, ஆபீஸ் போ, ஜாப் எடுத்துக்கோ, பகவத்கீதை. அப்ப என்னது, நம்மளோட மைண்ட் என்னது, சமரசமா போயிட்டே இருக்கும். வரும், வரதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். நான் அதுக்கு எய்ம் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு முயற்சி எடுக்கிறேன், ஆனா ரொம்ப ஆங்ஷியஸா அதுக்கு ஒரு, அதனால டென்ஷன் எல்லாம் படாம அது போயிட்டே இருக்கு. எனக்கு கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும் செய்யறது, நான் பகவத்கீதையும் படிச்சுட்டே இருக்கேன். அதே எனக்கு எல்லாம் நடக்கும், எனக்கு கல்யாணம் நடக்கிறது, குழந்தையும் பெத்துக்கிறேன், இதுலயும் என்னது பதவி உயர்வும் கிடைக்கிறது, சம்பள உயர்வும் கிடைக்கிறது, பெரிய வீடு வாங்கினே மனை வாங்கி எல்லாம் நடக்கும். டென்ஷன் பண்றது மாத்திரம் குறைஞ்சிடும். அது மாத்திரம் பண்ணிக்க மாட்டேன். ஏன், பக்க பலமா என்ன இருக்கு, ஆன்மீக ஞானம் இருக்கு, அதுல பகவான் நமக்கு உறுதுணையா இருக்காரு. சோ இவ்வாழ்வின் பயம் முழுவதில் இருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். சோ இந்த லைஃப்ல மாத்திரம் நம்ம வந்து ஆன்மீகத்தை நுழைஞ்சிருக்கோம், எல்லாம் அடுத்து திரும்பி ஒரு ஜன்மம் எடுத்துட்டோம்னா எல்லாம் எடுக்கதான் போறோம். அது அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் பகவானோட இதுக்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா அவ்வளவுலாம் நம்ம இது என்னது, செயல்ல எல்லாம் நம்ம ஒன்றும் பியூரா இல்லையே, எவ்வளவோ நம்ம தப்பு பண்றோம், அதெல்லாம் வரும். இப்ப பகவத்கீதை சொல்லுவாங்க. அப்போ மறுவாழ்வு கிடைச்சாலே என்னது, ஒரு நல்ல ஆன்மீக குடும்பத்துல பிறப்போம், மனிதனா பிறப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனிதனா பிறப்போம், அப்பதான் ஆன்மீகத்துல நுழைய முடியும் இல்லையா. நமக்கு ஆன்மீகம்னா என்னன்னு எப்படி தெரியும், மனிதனா பிறக்கணும். ஒரு காக்கா குருவி எல்லாம் வரதா நம்ம அட்டன் பண்றதா, இல்லையே. மனிதர்கள்லயே நிறைய பேர் வரது இல்லையே. நம்ம வந்தவங்க லக்கி, ஆஹா பகவானே தேங்க்யூ, அவரை தான் நம்ம கும்பிடு போடணும். ஆஹா இந்த ஆன்மீகத்தை இன்னைக்கு எனக்கு முழுப்பு வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் பண்ண வச்சு தேங்க்யூ பகவானேன்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு கும்பிடு போட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம்.
சோ வந்து அண்ணாகும் அவனுக்கு இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு, இந்த வாழ்க்கையில அவனுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கா, எல்லாம் விடுபட்டுடும், ஸ்மூத்தா போகும். அப்புறம் என்னது, அவன் மறுவாழ்வில் பிறவி எடுக்கிறான், டெஃபினெட்லி எடுப்பான், ஆனா மனிதனாவும் பிறப்பான். அந்த ஆன்மீக வாழ்வை அவன் அடைகிறான். இன்னும் நல்ல ஆன்மீகம் ஊறி போயிடும். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். நிறைய பாவம் பண்றோம், நம்ம நடந்துட்டே இருக்கோம், எட்டுக்கால் பூச்சோட காலை உடைச்சிருப்போம், சமுட்டிருப்போம், உயிரே போயிருப்போம். அது அம்மா அம்மான்னு கத்தினா நமக்கு கேட்காது, அது இருக்கிறதே இவ்வளவு சின்னது. அது மாதிரிலாம் நிறைய பாவம் பண்றோம். ஏதோ புக்கு, பழைய புக்கு திறக்கிறோம், மூடி வைக்கிறோம், உள்ள ஏதோ ஒரு பூச்சி இருந்தோம், புக் போம் சொல்றோம், கண்ணுக்கே தெரியாது, அப்படியே இருக்கும். அது மூவ் பண்ணாதான் தெரியும், இது ஏதோ பூச்சி இல்ல அப்படின்னு. ஏதோ புழுதின்னு நினைச்சுப்போம். நம்ம அந்த க்ளோஸ் பண்ண அந்த வேகத்துல என்ன அது இறந்து போயிருக்கும். இதெல்லாம் பாவம் தான், நிறைய பாவம் பண்றோம் நம்ம வாழ்க்கையில் தெரியாம. அது எல்லாமே விட்டு போயிடும். அந்த ஆன்மீகத்துல வந்தோம்னா என்னது, நிறைய விஷயங்கள் வந்து திரும்பி எல்லாத்துக்கும் அனுபவிப்போம். எவ்ரி ஆக்ஷன் ஹஸ் காட் ரியாக்ஷன் படிக்கிறோம். ஆனா நிறைய ஆக்ஷனோட என்னது, அதோட வந்து செயல்படாம போயிடும். அது என்ன, பகவானை வந்து நம்ம நினைக்கிறோம். அப்புறம் இது சர்வோபனிஷதோ காவோ துக்தா கோபால நந்தனஹ பார்த்தோ வத்ச சுதிர் போக்தா கீதா போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். இது என்னது, இது சான்ஸ்கிரிட்ல கொடுத்துருக்கு. சர்வோபனிஷதோ, எல்லா உபனிஷத்துகளையும் பார்த்ததுனாக்கா அதுல இருந்துதான் இதோட சாரம். எல்லா உபநிஷத்தோட சாரம் தான் இந்த வந்து சாரம்னா என்னது, சம்மரி மாதிரி கீதா. இது வந்து தோக்தா கோபால நந்தன, அந்த பால் கறக்கிற நந்தன் யாரு, கோபால் பகவான் கிருஷ்ணர் தான். அந்த அந்த எல்லா உபநிஷதையும் போட்டு ஒரு கவு ஃபார்ம்ல, ஒரு பசு ஃபார்ம்ல போட்டு அந்த பசுவோட இது மடியில இருந்து கறந்தோம்னா என்ன வருது, பகவத்கீதை வருது. பசுவோட மடியில இருந்து எடுத்தா பால் வரும். இது ஃபுல் உபனிஷத் போட்டு கறக்காது, கிருஷ்ணர் அதை கறந்து நமக்கு பகவத்கீதையா கொடுத்திருக்காரு. வத்ச, வத்சனா காஃப், கண்ணுக்குட்டி. யாரு அது, பார்த்தோ, நம்ம வந்து இவர் அர்ஜுனன். பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம், அது வந்து அந்த அமிர்தமான பால். புக்தம் கீதா அமிர்தம் மகத். அந்த துக்தம்னா என்னது, பால். அந்த பால் என்னது, கீதாங்கிற அமிர்தம். அதுதான் கிடைச்சது. அது யார் குடிக்கிறார், ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டி யாரு, அர்ஜுனன் குடிக்கிறார். நம்மளும் அதை அனுபவிக்கிறோம். நம்மளாம் அதனால அதிர்ஷ்டசாலி பக்தர்கள். எல்லா உபநிஷத்துகளின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையர்குல சிறுவனாக புகழ் பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் யாரு, நம்மளே தான் குடிக்கிறார். பகவத்கீதை எனும் அமிர்தப்பாலை குடிக்க வேண்டியவர்கள் நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள். ரொம்பவே வெரி லக்கி டு இது என்னது, பகவத்கீதை படிக்க வந்திருக்கோம். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னன்னா, அர்ஜுன விஷாத யோகம். குழப்பம் இருக்கார், அப்புறம் அதான் விஷாதம்னா என்னது, குழம்பின அப்புறம் என்னது, வருத்தப்படுறார். சுச்சோ, இவாளெல்லாம் என்னோட டியர் ஃப்ரெண்ட்ஸ், டியர் தாத்தா, என்னோட டியர் டீச்சர், அவளெல்லாம் நான் கொல்லணுமா இந்த ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கார். விஷாதம், ரொம்ப இதா இருக்கார், வருத்தப்படுறார். அர்ஜுனனின் கவலை, இதுதான் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் என்னெல்லாம் பார்க்க போறோம், ஒரே போர்க்களத்தில் 3 பேரையும் வெவ்வேறு மனநிலைகள் பார்க்க போறோம். இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி பார்க்க போறோம். எல்லாரும் எல்லாம் காட்ட முடியாது. 3 ஃபேமஸ் பீப்புள் யாரு, அவங்களோட மனநிலை, ஒரே இதுதான் சீன் தான். அதுல 3 பேரோட எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்கன்னு. அர்ஜுனன் படைகளை கவனித்தல். போரிடாததற்கு அர்ஜுனன் கூறும் காரணங்கள். எனக்கு போர் புரிய வேண்டாம், அங்க போயிட்டு போயாச்சு, அது வரைக்கும் வீரப்ப போயிட்டு அந்த மனிதர்களை பார்த்துட்டு அவன் குழப்பம் ஆயிட்டான். அவனுக்கு வந்து நான் போரிட மாட்டேன் அப்படி சொல்றான். அதான் பார்க்க போறோம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. அத பிரதமோத்தியாய. பிரதமன என்னது, முதல் முதல் அத்தியாயம். அர்ஜுன விஷாத யோக. இது என்னது, அர்ஜுனன் வந்து குழம்பி போறான், அதை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். ரொம்ப கம்மியா தான் இருக்கும், முடிச்சுடலாம். ஓகே, இவ படிக்கிற யாரோ படிக்கிறா, கேசவ் இருக்கானா? படிமா. ஓ, நெட்டு சரியில்லைப்பா, நெட்டு சரியில்லை. ஐ திங்க் ஏன் இந்த மாதிரி லேட்டா. சுனந்தா மாதாஜி இருக்கீங்களா? यस् माताजि। படிக்கிறேன்னா படிங்க. यस् माताजि। धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामका पाण्डवश्चैव किमकुर्वद सञ्जय। हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ணா. நான் சொன்ன போல ஃபர்ஸ்ட் ஸ்லோகா என்னது, திருத்தராஷ்டிர மகாராஜா சொல்றார். என்ன கேட்கிறார், திருத்தராஷ்டிர உவாச்ச. உவாச்சனா சொல்கிறார், என்ன சொல்றார், தர்மக்ஷேத்திரம், ஒரு க்ஷேத்திரம்னா என்னது, இடம். தர்மம் அப்படின்னா தர்மம் நிலைக்கக்கூடிய, அங்க வந்து என்ன பண்ணாலும் தர்மத்துக்கு வேண்டி போரிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிப்போம். அந்த மாதிரி தர்மக்ஷேத்திரங்கிறது குருக்ஷேத்திரம் நல்ல புண்ணியமான பூமி அது.
சமவேதா எல்லாரும் கூடி இருக்காங்களே, யாரெல்லாம் யுயுத்சவ, எல்லா மனிதர்கள் கூடி இருக்காங்க. அதுல வந்து மாமகா என்னுடைய பசங்க, பாண்டவாஸ், பாண்டவாஸ்னா என்னது, பாண்டவர்கள், என் தம்பி பாண்டவனோட புத்திரர்கள் கூடியிருக்கானே. இவை இவங்க எல்லாரும் இவனா அண்ட் ஆல்சோ, மற்றும் மேலும் சொல்றோமே அந்த மாதிரி. சான்ஸ்கிரிட்ல என்னன்னா மாமக்கா மேலும் பாண்டவா அந்த மாதிரி வராது. நம்ம இங்கிலீஷ்ல அந்த மாதிரி வரும், திஸ் அண்ட் தட் அந்த மாதிரி வரும் இல்லையா. அந்த மாதிரி சான்ஸ்கிரிட்ல அந்த மாதிரி ஃபார்மேஷன் கிடையாது. எப்படி வேணா போடலாம், ஆனா அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஏவ அப்படின்னா மேலும் மற்றும் அப்படி. அதுல வந்து சைவான்னு போட்டுடுவாங்க. ஸோ இதெல்லாம் சான்ஸ்கிரிட்டோட வே ஆஃப் இது. அந்த லாங்குவேஜ் அப்படி. கிம அக்குர்வத்த சஞ்சயா, கிம் அக்குர்வத்த, கிம்னா நீங்க என்ன, குருவத்தனா என்ன பண்றாங்க, சஞ்சயனே அவரோட இது அசிஸ்டன்ட் சஞ்சயா, இந்த போர்க்களத்துல இவங்க எல்லாம் போயிருக்காங்களே, என் பசங்களும் போயிருக்காங்க, என் தம்பி பாண்டோர் புத்திரர்களும் போயிருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு கேக்குற. திருத்தராஷ்டிர கூறினா, புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர்க்குரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே, ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. அதுக்கப்புறம் வாய் அடைஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் டிராமா ஸ்டார்டட், எல்லாரும் பேசுறதுன்னு. இப்ப இதுலயே அவர் பேச்சிலேயே என்ன தெரியறது நமக்குன்னா, பிரித்து பாக்குறார். இது வந்து நம்ம தம்பியோ இல்ல, உயிருடன் இல்லை, அவருடைய மக்களை என்னமா பாவிக்கணும், என் பசங்களா பாவிக்கணும். நம்ம வீட்லயே போய் என்ன நினைப்போம், எல்லா பசங்களும் வாங்கப்பா, எல்லா பசங்களா வாங்க, என் பசங்க வாங்க, என் தம்பி பசங்க வாங்க, என் தங்க பசங்க அப்படியா கூப்பிடுவோம். பசங்களா வாங்க அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா, எல்லாரும் வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம். ஆனா இவருடைய இது நோட்டம் எப்படி, இவருடைய கண்ணோட்டம் எப்படி, டிஃப்ரெண்ட். அப்படியே பிரிச்சு பாக்குறேன். என் பசங்க நல்லா இருக்கணும், என் பசங்க டிஃப்ரெண்ட், என் தம்பி பசங்க டிஃப்ரெண்ட். அந்த மாதிரி அவருடைய வந்து இது தெரியாது. இப்ப இந்த மாதிரி இதுலதான், இப்ப பாலுல எல்லாமே இருக்கும் இல்லையா, நெய் இருக்கு, பாலுல நெய் இருக்குன்னா எங்க எடுத்துக்காட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த ப்ராசஸ் பண்ணாதான் நெய், அந்த ப்ராசஸ் பண்ணாதான் ஒரு பன்னீர், ஒரு ப்ராசஸ் பண்ணாதான் வெண்ணெய், இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. அப்ப அதுல வந்து தர்மக்ஷேத்திரங்கிறது எல்லாரும் இருக்கிறவங்க. அதுல என் பசங்க, அந்த மேல இருக்குமே அந்த கிரீமா இருக்கிறது, அந்த மேல இருக்கிற வெண்ணையா இருக்கிறதுலாம் என் பசங்க, அப்படியே தண்ணியா இருக்கிறதுலாம் எல்லாரும், அதெல்லாம் காமன். அந்த மாதிரி பிரித்து பாக்குற கிமர் உருவத்தை அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு சும்மா ஒரு அனாலஜியை கொடுத்துருக்க. அனாலஜினா ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி காட்டியிருக்காங்க, எப்படி பிரித்து பாக்குறார் அப்படி அவரோட கண்ணோட்டத்தை. வர 1.3 கேஷவ், உன்னோட நெட் சரியா எடுத்துனா படிக்கிறியா? சரியில்லைம்மா, கேஷவ் சரியில்லை, சரியில்லை, உன் நெட் சரியில்லை. சுனந்தா மாதா படிப்பலாம், यस् டைம் இல்ல. माताजि। படி. पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचर्यमहतीं समों व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमता। हरे कृष्ण माताजि। எந்த இப்ப இன்னைக்கு வந்து இவங்களே சொல்றேன்னா, இவங்க வந்து 2 3 கிளாஸ் அட்டன் பண்ணிட்டாங்க இல்லையா. அது கேஷவ்லாம் 4 வருஷமா அட்டன் பண்ணிட்டான். அவன் கிட்ஸ் கிளாஸ், அவன் 7ஆம் கிளாஸ்ல இருந்து அட்டன் பண்ணி அவனுக்கு தெரியும் இந்த ஸ்லோகா. இன்னைக்கு அவனுக்கு நெட்டு சரியில்லை. உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுடைய பிளாட்ஃபார்ம் தான். யாரு உங்க டிவோட்டிஸ், நீங்க வந்திருக்கீங்களே ஃபர்ஸ்ட் டைம், நீ உங்களோட பிளாட்ஃபார்ம் தான். யாருக்கு தெரியுமோ நீங்களா அதெல்லாம் படிக்கலாம். அப்ப அதுக்கு எப்படி பழகலாம் அப்படின்னா, இவங்க காலையிலேயே வந்து 5:30 மணிக்கு ஆரம்பிச்சுப்பாங்க, ஒரு ஜபம் போகும், அதுக்கப்புறம் இதெல்லாம் படிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒரு வாட்டி படிச்சா வருமானம் வராது, ஆனா கேட்க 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 ஞானம் வரும். வீட்லயும் பழகலாம். ஒரு மாதிரி தெரியும் மாதாஜி, நானும் படிக்கிறேன் அப்படின்னா தாராளமா நீங்க வந்து படிக்கலாம். இது உங்களோட, ஆனா ஃபர்ஸ்ட் டே எனக்கு தெரியாது, இன்ட்ராக்ஷன் பண்ணலையே, அதனால இவங்களை வச்சு படிக்க வைக்கிறேன். அப்புறம் நாளையில இருந்து உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருக்கு, எங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் மாதாஜி, நாங்களும் வந்து பங்கேற்கிறோம், நாங்களும் படிக்கிறோம் அப்படின்னா தாராளமா படிக்கலாம். தப்பு வரும், வராம அவ்வளவா தெரியாது, தப்பு வருதுன்னா நோ ப்ராப்ளம். இங்க என்ன காம்படிஷனா, இல்ல இல்ல டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து சொல்லி ஒரு தைரியம் வரும் படிக்கிறதுக்கு. அதனால நீங்க எல்லாருமே வந்து முயற்சி எடுக்கணும். அப்ப இதுல என்ன சொல்றாரு, பஷ்யேதாம் பாண்டு புத்திராணம், என் ஆசிரியரே, யார் இது, திருதராஷ்டிர மகாராஜோட பிள்ளை துரியோதனன். அவனுக்கு எப்பவும் ஆக்ரோஷம், கோபம், நான் தான் ஜெயிக்கணும், நான் இருக்கிற அந்த பிள்ளை. அவன் என்ன சொல்றான், அவரோட ஆசிரியரை போய் பார்த்துட்டு என்ன சொல்றாரு, என் ஆசிரியரை, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்க பாருங்க, உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால். ஒரு துருப்பதன் சொல்லிட்டு இவருடைய கிளாஸ்மேட் இருந்தார், யாரு இவர், ஒரு ஆசிரியர், என்ன பேரு, பேர் எல்லாம் மறந்து மறந்து போயிருக்கு. கேஷவ் இருக்கியாமா, சுகந்தா இருக்கியா? द्रोणाचार्यर् माताजि। ஆஹ் ஆஹ் द्रोणाचार्य। துரோணாச்சாரியர். அதான் எனக்கு ஹெல்ப் இவன் தான், எப்பவுமே வந்து பேர்ல மறந்து மறந்து போயிடும். துரோணாச்சாரியா. துரோணாச்சாரியர் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவருடைய கிளாஸ்மேட் தான் வந்து துருப்பதன். இந்த துருப்பதன் என்னது, 2 பேரும் பால்ய சிநேகிதர்கள். அப்புறம் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது துருப்பதன் வந்து ஒரு ராஜாவோட மகன். அப்ப அவன் கடைசியில என்ன ஆகும், ராஜா ஆயிடும். இப்போ இவர்
துரோணாச்சாரியர் யாரு? ஒரு பிராமணரோட பிள்ளை. பிராமணன்னா என்னது, சாரி, நாட் பிராமணன் சொல்லக்கூடாது, ஒரு ஆசிரியரோட பிள்ளை. அவன் என்ன ஆகும், அந்த காலத்துல அப்படிதானே, அப்பா அதை பண்ணினா அதை நான் படிச்சேன், நானும் பெரியவனாயிடும், நானும் ஆசிரியர் ஆவேன், அந்த மாதிரி. சோ அவரு வந்து வில் வித்தையில இருந்து ஆசிரியரா இருக்கார். அப்ப இவனா பெரியவன் அனுப்புற, நீ எனக்கு வந்து நீ ராஜா ஆயிடுவ இல்லையா, எனக்கு வந்து எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னா, ஓ தாராளமா, யோ மை பெஸ்ட் ஃப்ரெண்ட். இப்போ நம்ம பாக்குறோமே நம்ம லைஃப்லயும் அந்த மாதிரிலாம் சொல்லுவேன். இப்ப அந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம டச்ல இருக்கோமா, இருப்பாங்க, சில பேர் இருக்காங்க. பட் மோஸ்ட்லி என்னன்னா இல்ல. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. வேலைக்கு போயிருப்போம், இல்ல. இப்ப ரிட்டையர் ஆயிட்டேன், யாரும் கான்டாக்ட் இல்ல. இப்ப இருக்கிற என்னோட பேரன் பிள்ளை, என்னோட இப்ப இருக்கிற நெய்பர்ஸ், அங்கதான் நம்ம வந்து பழக்கத்துல இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும். So இந்த இவர் என்ன எடுத்து பெரியவர் அப்புறம் போயிட்டு இந்த திருப்பதன் போயிட்டு ஏதோ ஒரு உதவி கேட்க போனோம்னு, திருப்பதன் யாரு நீ, ஐ டோன்ட் ரெக்கக்னைஸ் யூ, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிராகரித்துட்டார். இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணல. அப்ப யோசிச்சா, ச்சே, என்ன ஒரு ஆளு நீ, நீ சின்ன வயசுல வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன் எல்லாம் சொல்லிட்டு, இப்ப ராஜா அனுப்புற, நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணல, எனக்கு நீ எனிமி, நான் உன்னை கொல்லறதுக்கே நான் வெயிட் பண்றேன், அந்த மாதிரி ஒரு எனிமிட்டி ஆயிடுச்சு. ஆனா அந்த துருப்பதன் வந்து ஒரு பிள்ளை, துருப்பதனோட பிள்ளை வந்து திருஷ்டத்யும்னன், அவர் வரார் படிக்கிறதுக்கு. ஆசிரியரே, நான் உங்ககிட்ட படிக்கிறேன். இவருக்கு தெரியும் திருப்பதனோட பிள்ளைதான் தெரியும். என்னால் வாப்பா, உனக்கும் சொல்லித்தரேன், பாண்டவர்களும் படிக்கிறா, கௌரவர்களும் படிக்கிறா, நீ வா படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்திருக்காரு. சோ இதுல இருந்து என்ன குவாலிட்டி தெரியறது, இவரோட ஆசிரியரோட, யாரு வந்தாலும் சரி ஞானத்தை வழங்கணும், அதுதான் நம்ம டியூட்டி. வந்தவன் யாரெல்லாம் பார்க்க கூடாது. சோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி. இவன் என்ன பண்றான், நீ அந்த மாதிரி ஒரு எனிமியோட பிள்ளைய கூட நீ ஏத்துண்டு எல்லாம் சொல்லி கொடுத்திய, இன்னைக்கு என்ன பண்றான், ஒன்னே எதிர்த்துண்டு எதிரணியில பாண்டவர்களோட அணியில இருந்து அங்க வியூடத்தை அமைக்கிறான். வியூடம்னா எப்படி எல்லாம் கூட நம்ம இதுல கிரிக்கெட்ல எல்லாம் சொல்லுவாங்களே, ஏ கிரிக்கெட் என்னது, கேப்டன் சொல்லுவாங்க இல்லையா, ஏ அங்க நில்லு கலி, என்ன என்னெல்லாமோ பேர் உண்டு, அங்க நில்லு இங்க நின்னா அவன் பேட் அந்த இது பால் அடிச்சா நீ அங்க கேட்ச் பண்றதுக்கு ரெடியா இருக்கும். அந்த மாதிரி கரெக்டான இடத்துல நிப்பாங்க அவங்க, சோ தட் they can easily catch the ball. அந்த மாதிரி வியூடம் அமைத்து அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. யாரை எதிர்த்துன்னு, உங்களையே எதிர்த்துண்டு, நீங்க அவ்வளவு பெரிய மனப்பான்மையோட அர்ஜுனன் என்னோட ஃபேவரட் இவன் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு எல்லாம் உங்க எதிரணியில நிக்கிறாங்க பாருங்க, அப்படியும் வந்து தூண்டிவிடும். சோ புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பாருங்க, உங்களை எதிர்த்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூவம் போடுறான். சோ இப்ப ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள்லாம் என்ன பார்த்தோம்னா, முதல்ல அர்ஜுனன் பார்த்தோம், குழம்பி போயிடும். இப்ப நம்மளே வந்து ஒரு இடத்துக்கு போறோம், நல்லா தைரியமா போறோம், அப்புறம் ஒரு குழப்பம் வந்துட்டு எக்ஸாமே வச்சுக்கலாமே, பேப்பரை பார்த்தா எல்லாம் பிளாங்க், ஆன்சரே தெரியாது, எல்லாம் பிளாங்க், அப்படி தோணும் இல்லையா, ஒண்ணும் தெரியலங்கிறப்ப. அதுக்கு ஐயோ என்னால எழுத முடியாது, வந்துடுவோமா, வரக்கூடாது. யூ ஹவ் டு ரைட் யுவர் எக்ஸாம். மெதுவா நிதானமா திங்க் பண்ணி பார்த்தோம்னா நம்ம படிச்சதெல்லாம் நினைவு வரும். ஃபர்ஸ்ட் அந்த டென்ஷன் இருக்கும். அப்போ அர்ஜுனன் பண்றது பெரிய தப்பு. உங்க போயிட்டு என்னால ரொம்ப குழம்பிட்டேன் கிருஷ்ணா, நான் என்ன பண்றது, அப்ப என்ன பண்றது கேட்டுட்டு என்னால எல்லாம் இவாளெல்லாம் சண்டை போட முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா ஓடி வரல, பட் இஸ் அக்செப்டிங் ஃபெயிலியர். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. லைஃப்ல லைஃப்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் இருக்கும். லைஃப்ல சேலஞ்சஸ் வரதான் செய்யும். நம்ம அதை எதிர்கொள்ளணும். எதிர்நீச்சல், அதான் எதிர்நீச்சல். நம்ம வாழ்க்கையே எப்படி அந்த மாதிரிதான். சோ அதை வந்து எதிர்கொள்ளணும். அது வந்து அர்ஜுனன் படிக்கணும், எப்படி அவன் எதிர்கொள்றான் அப்படின்னு. திருதராஷ்டிரம் எப்படி பண்ற, பாரபட்சம். என் பசங்க வேற, உன்னொருத்த பசங்க, என் பசங்க என்ன பண்ணினாலும் கரெக்ட், உன்னொருத்தன் தான் தப்பு, என் குழந்தை என்ன பண்ணினா, அந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணன் பெற்றுக்கிறவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். வீட்லயும் ரொம்ப செல்லம், ஸ்கூல்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்து இல்லையே அவன் கரெக்டா தான் பண்ணிருப்பான்னு வாதாடுவான். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம பசங்களை திருத்தி வளர்த்தணும். அவன் அடிச்சு வளர்த்தலாம், இந்த காலத்துல அடிக்கக்கூடாதுன்பா, வீட்டுக்குள்ள அடிக்கலாம். ஏன்னா அடியாத மாடு படியாது அப்படிலாம் சொல்லுவாள். அந்த மாதிரி திருத்தணும். நம்ம பசங்களை திருத்தி வளர்க்கணும்னா அப்புறம் நாளைக்கு என்னது, நம்ம வயசாயிடும், நம்ம போயிடுவோம், அவன் ஒரு நல்ல மனிதனா வாழ்ந்து காட்டுவோம் இல்லையா, அவனுக்கு லைஃப் நல்லா அமையும். சோ திருத்தராஷ்டிரா அதுதான் தப்பு பண்ணார். அதனாலதான் வந்து எல்லா குழந்தைகளும், அவருடைய குழந்தைகள் எல்லாம் துஷ்டத்தனமா ஆயிட்டார். அதனால அவர் வந்து அது குருடு, கண்ணளவுல மாத்திரம் குருடு இல்ல, மனதளவுலயும் அவர் வந்து ரொம்ப வீக். அந்த மாதிரி அவர் இருந்ததுனால பசங்க எல்லாம், இவன் எப்படி துரியோதனை எடுத்து அந்த ஒரு ரெஸ்பெக்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். சோ ஒரு ஒரு மனநிலை இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே நமக்கு வந்து பாதகமானது. நம்ம இப்ப இந்த 3 பேரையும் ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இப்ப கிருஷ்ணர் வந்து அறிவுரை சொல்லுவார். அது போல இருக்கும். எஸ், இப்ப என்னது தெய்வீக சங்குகள் தான் நிறைய. இதுல நான் ஃபர்ஸ்ட் இதுல சொல்லிக் கொடுக்க மாட்டோம், ஏன்னா நிறைய ஸ்லோகாஸ் இப்ப நம்ம ரீட் பண்ணும்போது பாத்துங்க இல்லையா, எல்லாம் ஒரு நாள்ல கவர் பண்ண முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் தான் பார்க்க. இப்ப யாரு, கேஷவ் சரியா எடுத்தமா அவனோட? இப்ப கேக்குறதா மாதாஜி? இப்ப கிளியரா இருக்கு, படி. पाञ्चजन्यं हृषीकेशो देवदत्तं धनञ्जयः पौण्ड्रं तत्मौ महाशङ्कं भीम भीमकर्मवृकोदरम् अनन्तविजयं राजा कुन्तिपुत्रो युधिष्ठिरः नकुलः सहदेवश्च सुकोशमणिपुष्पकौ।
இதுல என்ன ஸ்லோகம்ல ஒன்றும் பெருசாலாம் இல்ல. சங்கோட பேர் தான். பாஞ்சஜன்யம் யார்கிட்ட இருக்கு? ரிஷிகேஷா யாரு? கிருஷ்ணர்ட்ட இருக்கு. அதான் இங்க கொடுத்திருக்கு. தெய்வீக சங்கள் என்ன பேரு யாருகிட்ட இருந்ததுன்னு. கிருஷ்ணர் கிட்ட என்ன இருந்தது? பாஞ்சஜன்யம். அர்ஜுனங்கிட்ட தேவதத்தம். யுதிஷ்டர் இப்ப மூத்த அண்ணா, பாண்டவர்கள் மூத்தவர். அவர் கையில என்ன இருக்கு? அனந்த விஜயம். அது பீமன். பீமன் கையில பவுண்டரம். நகுலன் கையில சுகோஷம். சகதேவன் கையில மணிபுஷ்பகம். இதுதான் இந்த மாதிரி ஸ்லோகம். ஃபுல் ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஸ்லோகம் தான். இந்த மாதிரி பேர்கள் தான் இருக்கும். ஆனா பெருசா ஒன்னும் இம்பார்ட்டன்ட் எல்லாம் கிடையாது. எஸ், இது படிக்கிற யார் யார் படிக்கிறார்? யாரா நம்ம டிவோட்டிஸ்ல இருந்து படிக்கணும்னா கூட படிக்கலாம். யாருக்காவது தைரியம் இருக்கு, ஐநோ அப்படிங்கிறவா படிக்கலாம். இல்லாட்ட படிமா சீக்கிரம் முடிச்சுடலாம். எஸ் மாதாஜி. 5 minutes முடிச்சுடலாம். எஸ் மாதாஜி. படிக்கிறாளா இல்ல நான் படிக்கட்டுமா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிமா, சீக்கிரம் படி. सकोशोदार्तराष्ट्राणां कृतीयानि व्यतारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलो अभ्यनुनादयन्. சோ பல்வேறு சங்கொலிகள் இது என்னது? உம், எல்லாரும் இப்போ சங்கு முழங்குறாங்க. அப்படி முழங்கும் போது என்ன ஆயிடுதான்? முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானம் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இங்க என்ன கொடுத்துருக்கு? ஹிருதயானி. ஹிருதயம், அவங்க இதயம் எல்லாம் என்ன எடுத்து நொறுங்கிடுதான். என்ன பயம்? யாருக்கு பயம் இருக்கும்? மடியில கனம் இருந்தா தானே. நம்ம தப்பு பண்றோம்னு தெரியவங்களுக்கு தான் அந்த ஒரு பயமே வரும். நான் நேரா இருக்கேன், எனக்கு என்ன பயம்? யார் எது கேட்டா என்ன? நான் நேரா இருக்கேங்கிறவங்களுக்கு பயம் இருக்காது. திருடுறோம் அப்படி பாட்டுனே இருப்போம். இன்னும் யாரோ நான் பிடிப்படுவேனா அப்படி படுவேனா. பொய் சொல்றோம் பயந்துட்டே இருப்போம். நான் பொய் சொல்லிட்டேனே. அவன் முகத்திலேயே தெரியும் பொய் சொன்னது. நேரா இருக்கிறவனுக்கு பயமே கிடையாது. சோ என்னது? திருத்தராஷ்டிரன் மகன்கள் இது அவங்களோட இதெல்லாம் நொறுங்கிடுது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ராங் இதுல இருக்கோம். ஆனா ஒரு இது ப்ரைடு இல்ல இல்ல. அந்த ஒரு என்னது? திருத்தராஷ்டிர மகன்களுக்கு ஒரு நாங்கள்லாம் 100 மகன்கள், எங்க அப்பா இருக்காங்க, ராஜ்யம் எல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு குண்டூசியோட அளவுக்குள்ள ஒரு ராஜ்யம் கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. கெட் லாஸ்ட். அவங்களும் நம்ம சித்தப்பா பசங்க தானே, அவங்களுக்கு ஈக்குவல் அதிகாரம் இருக்கே ராஜ்யத்துல. நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறான். அவ அப்பாக்காரன் என்னது? திருத்தராஷ்டிரம் கொயிட்டா உட்காந்துட்டு இருக்கோம். ஓ அப்படியா, சரி நீங்க என்ன டிசைட் பண்றீங்களான்னு. எவ்வளவு மகா தப்பு இல்ல? பசங்களெல்லாம் அப்படியே வளர்த்துவாங்க. ஆனா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சோ அதனால என்னது? இவங்க போருக்கு ரெடி ஆகுங்க. அவங்க போர் கூப்பிட்டுதான் வந்தான். இல்ல இல்ல நான்லாம் கொடுக்க முடியாது, வேணா போர்ல ஜெயிச்சு காட்டு. அப்புறம் 5 பேர் தானே இவங்க ஜெயிக்க போறாங்க, நாங்க 100 பேர். எவ்வளவு இங்க எனக்கு பக்க பலமா எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாம் நம்மளா ஜெயிச்சிருவோன்னு உம், தப்பு கணக்கு போடுறான். அப்ப இவங்க சங்கு முழங்கும் போது என்ன எடுத்து? அவங்க பயம், அவங்களோட இதயம் எல்லாம் நொறுங்கின. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர் ஆல் ஸ்கேர்ட். சோ 5 காரணங்கள். அர்ஜுனனே போரில் போரிட விருப்பம் இல்லை. அவன் போரிட விருப்பம் இல்லாத இருக்கிறதுக்கு 5 காரணங்கள். என்னது? இரக்க குணம். ரொம்ப நல்ல குணம் தான். நம்ம ரொம்ப இரக்க குணமா தான் இருக்கணும். எந்த உயிர் வாழியை பார்த்தாலும் இரக்கமா இருக்கணும். ஒரு ஏழை வந்தானா, அதுவும் இப்ப எல்லாம் தண்ணி இவ்வளவு வெயில் காலத்துல என்னது? பட்சிக்கு, அனிமல்ஸ்க்கு எல்லாம் நம்ம தண்ணி வைக்கணும். பாவம் இல்ல அது. நம்ம எடுத்து எடுத்து குடிக்கிறோம். அந்த அதுகள் எங்க போகும்? அந்த கண்டாமினேட்டட் வாட்டர். அவளுக்கெல்லாம் ஒன்றும் டிசீஸ் வராது. இருந்தாலும் பாவம் அதெல்லாம் குடிக்குமே. நம்ம வீட்டுல ஒரு தொட்டில வைக்கலாம். அந்த மாதிரி தண்ணி வைக்கலாம். ஏதோ அவங்களுக்கு சாப்பாடு வைக்கலாம். அவங்களுக்கு மாத்திரம் இல்ல, மனிதர்களுக்கே நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி. சோ கருணை உள்ளம் நல்ல குணம் தான், தெய்வீக குணம் தான். ஆனா எங்க காட்டணும்? அங்க காட்டணும். இப்ப நம்ம போர் புரியறதுக்கு பாகிஸ்தான் பார்டர்ல நிக்கிறோம் ஒருத்தன். ரொம்ப கருணை உள்ளம். பாகிஸ்தானே நீங்கெல்லாம் வராதீங்கப்பா, நான் உன்னை கொன்னுட்டேன்னா உன் பசங்க எல்லாம் அனாதை ஆயிடுவேன், அந்த மாதிரி எல்லாம் சொன்னா அவன் கொலை பண்ணி போயிட்டே இருப்போம். எங்க எப்படி இருக்கணும்? அங்க வீராப்பா தான் இருக்கணும். அங்க ஷூட் அட் சைட். நீ என்னுடைய இதுல வந்துட்டேன்னா, பவுண்டரியில வந்துட்டேன்னா உன்னை சொல்லதான் செய்வேன். அந்த மாதிரி நம்ம தைரியமா இருக்கும். சோ இரக்க குணம் கரெக்ட் தான். ஆனா போர்ல இரக்க குணம் காட்டுறது தப்பு. அப்புறம் இன்பம் இல்லை. இவங்களெல்லாம் கொண்டு நான் என்னத்தை அனுபவிக்க போறேன் அந்த மாதிரி நினைக்கிறான். அப்படியெல்லாம் எனக்கு எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, நான் மாத்திரம் வாழணும்னா அதுல என்ன இன்பம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்ட் தானே? எல்லாரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறான். அப்புறம் பாவம், நான் இவங்களெல்லாம் கொலை பண்ணிட்டேன்னா எவ்வளவு மகா பாவம். ஒரு காக்கா கூட நம்ம துன்புறுத்த கூடாது. அப்படிதானே நம்ம படிக்கிறோம். நம்ம இது மனிதர்களே கொல்லறோம்னா அது இப்ப கஷ்டம். அதோட எஃபெக்ட் எவ்வளவு மோசமா இருக்கும். இப்படி எல்லாம் நினைக்கிறான். நல்ல நல்ல மனிதன் தான் அர்ஜுனன். அந்த மாதிரி நினைக்கிறான். ஆனா தப்பான இடத்துல அந்த மாதிரி நினைக்கிறான். குடும்ப மரபுகள். அவன் மாத்திரம் இறந்து போறது இல்ல, அது மனைவி விதவி ஆயிடுவா, அந்த பசங்களுக்கு அப்பா இல்லாம ஆயிடுவா. அப்புறம் அவங்க என்ன சாப்பிடுவாங்க? யாரு அவங்கள பாத்துப்பாங்க? இந்த மாதிரி குடும்ப மரபுகள்லாம் போயிடும். அவங்க பெரியவங்க ஒரு வீட்டுல இல்லைன்னா பசங்களுக்கு தெரியாது எப்படி வாழணும்னு. எப்ப வேணா எழுந்திருப்பாங்க, எப்படி வேணா சாப்பிடுவாங்க, எப்படி வேணா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடும். அப்ப குடும்ப மரபுகள்லாம் நசிச்சு போயிடும். தீர்மானமின்மை. நான் நானே இருப்பேனா தெரியாது. இந்த போர்க்களத்துல நான் பண்ணணுமா வேண்டாமான்னு ஒரே குழப்பம் அவள்.
சோ இதெல்லாம் ஸ்லோகத்துல கொடுத்துருக்கு. ஜஸ்ட் நான் நேற்றுக்கு தான் இதை ஆட் பண்ணி இருக்குல்ல நம்ம கிட்ட. நான் ஆட் பண்ணிட்டேன்னா எல்லா கிளாஸ்லயும் இருக்கேன் அப்படின்னு. 28, 31, 36, 39 ரெண்டு. இது ஜஸ்ட் இது மீனிங் மாத்திரம் படிச்சு விடுறேன். இல்ல எதுவும் படிக்கலாம், பட் டைம் போயிடுது இல்லையா. 20 ஆயிடுச்சு. சும்மா அர்ஜுனன் கூறினா, எனது அன்பு கிருஷ்ணரை போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு மனிதர்களை நான் கொல்ல போறேன்னா, ஐ கேன் நாட் டூ தட் அப்படின்னு இருக்கு. ஐ எம் கெட்டிங் தட் ஃபீலிங். சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்று என்னால் காண முடியவில்லை. அப்ப ஒரு இது நம்ம படிச்சோமே, கம்பேஷனேட், என்னது இருக்கு, இரக்க குணம் தான் 28. அப்புறம் இன்பம் இல்லை, இவங்களெல்லாம் கொண்டு எனக்கு என்ன இன்பம்? சொந்த உறவினரை போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. என அர்ஜுன் கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இந்த மாதிரி ஒரு இன்பம் எனக்கு வேண்டாம். என் மனிதர்களை கொன்று நான் ஒரு ராஜ்யம் வளர்னா அந்த மாதிரி இன்பம் வேண்டாம் அப்படிங்கிற. அப்புறம் இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். உள்ள அக்கிரமக்காரர்கள் தான் சரிதான், இருந்தாலும் யாரையும் கொல்லக்கூடாது இல்லையா? அதுதானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப நமக்கு எல்லாம் பண்ணினா நேக்கு பாவம் வரும். அதனால நான் அது பண்ண மாட்டேன். எனவே திருத்தராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. யாருக்கு அட்வைஸ் பண்றான்? அர்ஜுனா கிருஷ்ணருக்கு அட்வைஸ் பண்றான். ஏன்னா அவன் அறியாமையில இருக்கான். அவன் நினைக்கிறான் கிருஷ்ணர் இல்ல கிருஷ்ணன் நீ தப்பா நினைச்சுக்க, அவங்க எல்லாம் கொல்லக்கூடாது, தப்பு இது அப்படிங்கிற. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கிறான். அப்புறம் என்னது, குல நாசமானதே. அந்த மாதிரி குலமழி அழிவடைவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தின் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். இப்ப நம்ம வீட்டிலே பார்க்கலாம். அதெல்லாம் நிறைய குடும்பத்தை நீங்க என்னது தேர்ட் பார்ட்டி, அந்த தேர்ட் அம்பையர் இப்படி காட்டுவானே கிரிக்கெட்ல. யாரெல்லாம் கிரிக்கெட் ஃபேன்ஸா உங்களுக்கு தெரியும். நான் பார்த்தேன், கரெக்ட் தான். அவனும் ஏதோ இதுல அந்த ஆங்கிள் பார்த்தேன், இந்த அம்பையரும் இந்த ஆங்கிள்லயும் பார்த்தான். ஆனா தீர்ப்பு வழங்கணும்னு என்னது இப்படி பண்ணிடுவான் தேர்ட் அம்பையர். அவன் சொல்றதான் அப்புறம் எடுப்படும். சோ அவன் என்ன சொல்றான், இப்போ வேற ஆங்கிள் பார்த்தா தான் தெரியறது. ஒரு குடும்பத்துல நீங்களே பார்க்கலாம், ஒரு குடும்பத்துல ஒரு தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்க. அந்த பசங்க வளர்றதும் தனியா நாங்க தனி குடித்தனம் போயிட்டோம், நல்ல ஃபேஷனா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த பசங்க வளர்றதும் டிஃபரன்ஸ் தெரியும். தாத்தா பாட்டி எப்படி அனுசரணையா போகிறது, அவங்களுக்கு ஒரு இருமல் வந்தா உடனே தண்ணி எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு டாக்டர் கூட்டின்னு போறது, கால் வலிக்கிறத அமுத்தி கொடுக்கறது. தனியா இருக்கிற பசங்களுக்கு அது தெரியாது. தே வில் ஹேவ் என்னோட பிரைவசி, அந்த மாதிரி இருப்பாங்க எல்லாரும். எகைன் ஜென்ரலா நான் சொல்றேன், இல்ல குத்தி காட்டுறப்பல சொல்லல. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடும். நான் அந்த பெரியவங்களை அழிச்சுட்டேன்னா அந்த குடும்பத்துல என்ன நடக்கணும், எப்படி நடக்கணும், அந்த குடும்பம் மரபே எல்லாம் போயிடுமே. ஒண்ணும் தெரியாம வாழ்வாங்களே. அப்ப என்னால் தானே அந்த குடும்பத்துல அந்த மாதிரி ஆகும். இப்படி எல்லாம் நினைக்கிறோம், ரொம்ப ஃபார் சைட்டட் ஆகும். அப்புறம் அவர்களை அப்புறம் இது ரெண்டாவது நெக்ஸ்ட் சாப்டர்ல தான் வரும். குழம்பி போயிருக்கேன் அப்படிங்கிற. அவர்களை நாம் வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா எது சிறந்தது என்று நாம் அறியும். கடைசியில நான் இருப்பேனா இறப்பேனா தெரியாது. யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருத்தராஷ்டிரன் மகன்கள் இப்பொழுது என் முன்பு களத்தில் நிற்கின்றனர். அவங்கதான் முட்டாள்தனமா, அவங்களுக்கு இந்த எண்ணம் இல்லை. அவங்க நினைக்கிறாங்க இல்ல இவங்களை கொல்லுடலாம் அப்படின்னு. நான் அப்படி இல்லை இல்லையா, எனக்கு எல்லாருமேலும் ஒரு கருணை இருக்கு. நான் மாட்டேன். அவங்க வேணா கொல்லட்டும், நான் நிராயுத பாணியா நான் நிக்கிறேன். அவங்க கொல்லட்டும். ஆனா என்னால அவங்களை அவங்க நினைக்கிற போல என்னால இருக்க முடியாது. ஐ கேன் நாட் ஃபைட் அப்படிங்கிற ஒரு இதை அவரோட இதை கூற்றை வைக்கிறார் அப்படி. அப்புறம் லாஸ்ட் வந்துட்டோம். ஆனா இவங்க கண்டிப்பா ஜெயிப்பார்கள் அப்படின்னு அறிகுறி. அவங்க இந்த ஓமன் சொல்றோம் இல்லையா, ஒரு சில இதெல்லாம் நமக்கு தெரியும். ரொம்ப நல்லதா போயிட்டு இருக்கு, இன்னைக்கு காலையில நல்ல நாள், இன்னைக்கு வருஷ பிறப்பு, பகவத்கீதால இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இனிமே நம்ம இந்த வருஷம் எல்லாம் நல்லா போறது. இப்படி நமக்கு ஒரு அறிகுறி தெரியற போல இருக்கும். என்னது அது போல இவங்க போர்லயும் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு அறிகுறி. ஃபர்ஸ்ட் என்னது, கிருஷ்ணரே அவர் பக்கத்துல இருக்காரு. பகவான் நம்ம பக்கத்துல இருந்தா நமக்கு என்னைக்காவது தோல்வி வருமா? கண்டிப்பா வராது. ஏன்னா பகவான் வெற்றி அடைய வைப்பார். பாக்யலட்சுமி அப்புறம் என்னது, அவரோட ஹிருதயத்திலே அவர் இருந்தா லட்சுமி கூடவே இருக்கா. அவருடைய ஹிருதயத்திலேயே உட்காந்துருக்கா. லட்சுமி இருக்கிற இடத்துல வறுமை பணக்கு பற்றாக்குறையெல்லாம் இருக்குமா? லட்சுமி ஃபுல்லா ஐஸ்வர்யம், அவ எல்லா ஐஸ்வர்யத்தை அப்படியே கொட்டிடுவார். சோ அந்த மாதிரி இருக்கும்போது வெற்றி நிச்சயம். அப்புறம் என்னது, தர்மக்ஷேத்திரம், அந்த இடம் என்னது, தர்மத்தை நாட்டும் அந்த அந்த மாதிரி ஒரு இடம். கண்டிப்பா தர்மத்துக்கு போராடுறவங்க ஜெயிப்பாங்க, அது ஒரு அறிகுறி. அப்புறம் என்னது, அனுமான் இருக்கார். அனுமான் இருந்தா என்னது, எல்லாருக்கும் இப்பதான் இது முடிஞ்சிருக்கு. நேற்றுக்கு தானே சனிக்கிழமை அனுமான் ஜெயந்தி எல்லாம் அவங்க கொண்டாடினாங்க. அனுமான் பராக்கிரமசாலி. அவருக்கு அவரோடயே என்ன இருக்குன்னு தெரியாது, எவ்வளவு ஒரு என்னது அவருக்கு பலம் இருக்கு தெரியாது. ஆனா அவர் இருந்தாலும் எப்படி
ஒரு சர்வெண்ட் மாதிரி ராமரோட பாதத்துல இப்படி உட்கார்ந்து எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க ஆணை எடுங்க, நான் பண்ணி காட்டுறேன். மலையை பேத்துன்னு வந்துட்டார். அந்த இவர் முடிச்ச வந்தோடனே அந்த ஒரு மூலிகை எடுக்கணும்னா எங்க தேடுறதுக்குலாம் நேரம் கிடையாது, அப்படியே மலையை பேத்துன்னு கடல் தாண்டி வந்துட்டார். சோ அந்த மாதிரி ஒரு அனுமான் இருக்கிற இடத்துல வெற்றி கண்டிப்பா இருக்கும். அவர் எங்க இருக்கார்? கப்பி துவஜான்னு வரும் இந்த இது, துவஜம்னா என்னது, கொடி. அந்த கொடியில இவரே இருக்கார், ஹனுமான் இருக்கார். அப்ப அனுமானும் இருக்கார். அதோ ஒரு வந்து நான் கப்பி துவஜா போட்டிருக்கேன், அனுமான் இருக்கார். அப்ப அங்க டெஃபினட்டா வெற்றி. அப்புறம் என்னது, தெய்வீக சங்குகள் அது இருக்கிறதுனாலயும் வெற்றி கண்டிப்பா இருக்கும். அக்னி தேவன் கொடுத்த தெய்வீக தேர், இந்த 5 குதிரைகள் உள்ள தேர் எப்படின்னா எந்த துக்குல வேணா எப்படி வேணா போய் அது ஃபைட் பண்றதுக்குள்ள அது அந்த மாதிரி போகும். அப்ப வி கேன் ஈஸிலி ஃபைட். அது அப்புறம் தெய்வீக தேர், அப்ப அதனால வந்து இது தேர்லாம் உடைஞ்சு கொடுத்த ஃபெயில் அந்த மாதிரிலாம் வரவே வராது. அப்புறம் வருணன் கொடுத்த காண்டிவ போ, அந்த அம்பு அதெல்லாம் இருக்கு. அப்புறம் தியக்த ஜீவிதா, அந்த இடத்துல வந்து இறக்குறவங்க, அதனாலதான் வந்து எனக்கு வீர மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போர் புரிந்து இறந்து போறவங்களுக்கு எல்லாம் வீர மரணம். அவங்களுக்கு கண்டிப்பா மேல் உலகத்துல வந்து இது கிடைக்கும். வெறும் வீட்டுல பிறக்கிறவங்களுக்கு இறக்குறவங்களுக்கு தான் ஓ என்ன காலம் இதெல்லாம் பார்ப்பாங்க. தியக்த ஜீவிதா, அந்த இடத்துல போர் புரியும் போது இறந்தவங்களுக்கு கண்டிப்பா மேல் உலகம் நல்ல இது கிடைக்கும். அப்புறம் மோக்ஷதா ஏகாதசி, என்னைக்கு வந்து இது போர் புரிய ஆரம்பித்தாங்க, மோக்ஷதா ஏகாதசிங்கிற நன்னாள். அது வரும் நமக்கு இதுலயும் நம்ம 18 days கோர்ஸ் படிச்சுட்டே இருக்கும்போது ஏகாதசி நாள் வரும். அப்போ வந்து அதோட மகத்துவம் நான் வந்து சொல்றேன். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோ அத்தியாய, அப்படியாக முதல் அத்தியாயம் முடிவு பெற்றது. இப்ப நாளைக்கு என்ன பார்க்க போறோம்? நாளைக்குதான் ஆரம்பம். நாளைக்குதான் பகவத்கீதையை ஆரம்பிக்க போறோம். அர்ஜுனனின் 5 கேள்விகளுக்கு கிருஷ்ணரின் பதில்கள். ஆன்மாவை பற்றி அறிவு, இனிமேதான் நம்ம படிக்க போறோம். ஆத்மானா என்ன, உடல்னா என்னது, ஓ அப்படி ஒரு பாயிண்ட் இருக்கா அப்படின்னு நாளைக்கு படிப்போம். அப்புறம் ஞான யோகம், புத்தி யோகம், சாங்கிய யோகம் என்றால் என்ன, அப்புறம் ஸ்திததிர் முனி அப்படிங்கிறவர் யார், இதெல்லாம் நாளைக்கு படிக்க போறோம். பஞ்ச தத்துவ மந்திரம், இதுதான் வந்து எப்பவுமே ஜபம் பண்றவங்க முதல்ல இது பகவானுடைய 5 இது தத்துவங்கள் அவங்களை வந்து வழிபட்டுட்டு அப்புறம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. நான் வந்து எல்லாருக்கும் ஒரு ஜெய போட்டுட்டு நம்ம வந்து முடிக்கலாம். அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர் செஷன் வைக்கலாம். ஓகே. வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. இன்னைக்கு நான் சொல்லிடுறேன், நாளையில நீங்க எல்லாம் சொல்லுங்க. ஓகே. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி எல்லாரும் சொல்லலாம். ஜெய் எல்லாரும் ஜெய் எல்லாம் டிவோட்டிஸ் எல்லாருமே சொல்லலாம். அனந்த கோட்டி பக்த விருந்தகி, जय ஜெய் நீல பிரபுபாத் கி, जय ஜெய் ராமாச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की, जय ஜெய் हरे कृष्ण महामंत्र की, जय श्री ஜெய் चैतन्य महाप्रभु की, जय ஜெய் भगवद गीता और भागवत ग्रंथों की, जय श्री श्री जय राधा गोविंद की, जय जय अयोध्या श्री राम लल्ला की, जय जय और प्रेमानंदे हरि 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 बोल। हरी हरी बोल. हरि हरि बोल. ஓகே, இப்போ இன்னும் வந்து நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிட்டுமா? ஜஸ்ட் ஸ்டாப் ரெக்கார்டிங்.